Vibhan Venkatanatharya Kavitar Kikakesari Vedantacharya Varyome Sannidhattam Sadakriti Jnanandamayam Devam Nirmalas Patikakatim Adharam Sarva Vidyanam Payagripam Upasmahe Ramanujaya Vatram Jnana Vairagya Bhushanam Srimad Venkatanatharyam Tadeshikam Lakshminatha Samarambham Natha Yamunamadhyamam Asmadacharya Paryantam Vande Guru Paramparam Yonityamachyuta Padam Bhujayugma Rukma Vyamo Hatastaditarani Dhanayamene Asmad Gurur Bhagavato Syadayeka Sindho Ramanujasya Charanau Sharanam Prapadye Yat padam bhoruha dhyana vidhastha sesha kalmashaha vastudam upayatoham yamuneyam namamitam Shri Bhagavanu vacha Hantate katayishyami Divyahyatma vibhutayaha Pradhanyatah Kuru Shrestha Nasthyanto Vistarasya Me Ahamatma Guda Kesha Sarva Bhuta Shayasthitaha Ahamadischa Madhyam Cha Bhutanam Antayeva Cha Adityanam Aham Vishnuhu Jyotisham Raviram Shuman Marichir Maruta Masmi Nakshatranam Aham Shashi Vedanam Sama Vedosmi Vedanam Sama Vedosmi Vedanam Sama Vedosmi Devanam Asmi Vasavaha Devanam Asmi Vasavaha Devanam Asmi Vasavaha Indriyanam Manaschasmi Indriyanam Manaschasmi Indriyanam Manaschasmi Bhutanam Asmi Chetana Bhutanam Asmi Chetana Bhutanam Asmi Chetana Rudranam Shankarascasmi Rudranam Shankarascasmi Rudranam Shankarascasmi Viddesho Yaksha Rakshasam Viddesho Yaksha Rakshasam Viddesho Yaksha Rakshasam Vasunam Pavakascasmi Vasunam Pavakascasmi Vasunam Meru Shikhari Namaham Meru Shikhari Namaham Meru Shikhari Namaham Purodasam cha Mukhyam Maam Purodasam cha Mukhyam Maam Purodasam cha Mukhyam Maam Vidhi Partha Brihaspatim Vidhi Partha Brihaspatim Vidhi Partha Brihaspatim Senani Namaham Skandaha Senani Namaham Skandaha Sarasam Asmi Sagaraha Sarasam Asmi Sagaraha Sarasam Asmi Sagaraha Maharshi Nam Bhriguraham Maharshi Nam Bhriguraham Maharshi Nam Bhriguraham Giram Asmi Ekam Aksharam Giram Asmi Ekam Aksharam Giram Asmi Ekam Aksharam Yajnanam Japa Yajnyosmi Yajnanam Japa Yajnyosmi
Sthavaranam Himalayah. Ashvattas Sarva Vrikshanam. Devarshinam Chanaradah. Gandharvanam Chitraratah. Siddhanam Kapilo Munihi. Ayudhanam aham vajram. Dhenu namasmi kamadhuk. Prajanaschasmi kandarpah. Sarpanam asmi vasukihi. Anantaschasmi naganam. Varuno yadasamyaham. Pitrunam maryamachasmi. Yamasamyamadamaham. Prahladaschasmi daityanam. Kalakshepam. Kalah kalayatamaham. Mrugānām ca mṛgendroham. Vainateyascha pakṣinām. நீங்க 42 முடிச்சிடலாம் நினைக்கிறேன். பரவாயில்ல, சாண்டிங் நம்ம அப்புறமா மெதுவாக. சில இடங்களில் லேக் ஆச்சு, அது அட்ஜஸ்ட் ஆகும். அந்த இதுவும் சரி. இப்போ வந்து 19 பார்க்கணும். 18 ஸ்லோகத்தில் அர்ஜுனன் கேட்குறான் பெருமாள்கிட்ட, விஸ்தரேன ஆத்மனஹ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய கதைய திருப்திருகி ஷுண்வதஹ நாஸ்தி மே அமிர்தம். உன்னுடைய விபூதி என்ன, உன்னுடைய யோகம் என்ன, இதை விஸ்தாரமாக சொல்லு, கேட்கக்கூடிய எனக்கு திருப்தி ஏற்படலை அப்படிங்கிறான். இது அமிர்தமாக இருக்கக்கூடியன்னா அந்தளவுக்கு விஸ்தாரமாக இருக்கணும், மேலே சொல்லு மேலே சொல்லுன்னு அப்படின்னு விஜ்ஞாபனம் பண்ணுறான், ரெக்வஸ்ட் பண்ணுறான். அதுக்கு இப்போ ஆரம்பிக்கிறார் பெருமாள். ஆரம்பித்தார்னா ஒரு மேலே ஒரு 20 ஸ்லோகத்தில் தன்னுடைய எதெல்லாம், அதாவது லோகத்தில் இருக்கக்கூடிய உத்கிருஷ்டமான விஷயங்கள்லாம் பெருமாளுடைய அம்சம் இருக்குது. சாதாரணமாக எல்லாத்துலேயுமே இருந்தால் கூட ஏதாவது உத்கிருஷ்டமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதில் பெருமாளுடைய அம்சமானது கண்டிப்பாக இருக்குது. அந்த அவன் தான் எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு, வாட் எவர் இஸ் பெஸ்ட் அமாங் எனி திங், அதில் வந்து அவன் தான் அது இருக்கான்னு ஒரு, அதாவது தன்னுடைய மேன்மையை சொல்ல வரான். எல்லா மிச்சத்தெல்லாம் இல்லையுன்னு கேட்டால் மிச்சம் எல்லாத்துலேயுமே இருக்கான். இருந்தாலும் வென் வி ட்ரை டு கன்சீவ் ஆஃப், அப்போ பெருமாளுடைய இதை நம்ம விபூதியை கன்சீவ் பண்ணிச்சு இப்படிலாம் அவன் இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒவ்வொன்றும் உத்கிருஷ்டமாக சொல்ல போகிறார். பசி பகவான் உவாச்ச, பகவான் சொன்னான், ஹந்ததே கதயிஷ்யாமி திவ்யா திவ்யா ஹாத்ம விபூதயஹ, திவ்யாஹி ஹாத் ஆத்ம ஆத்ம விபூதயஹ பிராதான்யதஹ குருஸ்ரேஷ்ட. தம்போது சேர்த்து போட்டப்பல இருக்கு, திவ்யா ஸ்பேஸ் ஹாத்ம விபூதயஹ சேர்த்து போட்டோம்னா கொஞ்சம் குழப்பமாயிருக்கு. திவ்யா ஸ்பேஸ் ஹாத்ம விபூதயஹ, திவ்யாஹ ஹாத்ம விபூதயஹ பிராதான்யதா குருஸ்ரேஷ்ட.
நாஸ்தி அந்த விஸ்தரஸ்யமே ஹந்தனா இங்கிலீஷில் அலாஸ்னு சொல்லுவா. ஒரு எக்ஸ்க்ளமேஷன் மார்க் அது. அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்கிறார். கதையிஷ்யாமி, உனக்கு நான் சொல்கிறேன். என்னுடைய திவ்யமான ஆத்ம விபூதிகள் இருக்கு இல்லையா, அதை நான் உனக்கு சொல்கிறேன். ஆனால் பிராதான்யத குருஸ்ரேஷ்ட, ஸ்ரேஷ்டனா வசத்தியான அர்த்தம், பெஸ்ட். இன்னும் நார்த் இந்தியாவில் குல் ஸ்ரேஷ்டான்லாம் சில பேர்லாம் சர்நேம்லாம் வச்சுக்கிறா, குல் ஸ்ரேஷ்டா அப்படின்னு வச்சுட்டு ஸ்ரேஷ்டனா வசத்தி, பெஸ்ட். அப்போ குருவில் குரு வம்சத்தில் சிறந்தவனே, முக்கியமானதை சொல்கிறேன். ஏன்னா அவைகளுக்கு அந்த நாஸ்தி. விஸ்தரம் விஸ்தரமாக சொல்கிறதா இருந்தால் போன வாரமே சொன்ன மாதிரி போர் நடக்காத பெருமா, அப்புறம் கீதை போயிட்டே இருக்கும். அதனால என்ன பண்ணுறாங்க, முக்கியமானது மட்டும் சொல்கிறேன் அப்படின்னா. ஹே குருஸ்ரேஷ்ட, வியாக்கியானத்தை பாருங்க. ஹே குருஸ்ரேஷ்ட, பேஜ் 340, 19வது ஸ்லோகம். மதியாக கல்யாணீஹி விபூதீஹி பிராதான்யதா தே கதயிஷ்யாமி. என்னுடைய எப்படிப்பட்ட விபூதிகள்னா, கல்யாணீஹி மங்களகரமான ஆஸ்பீஷியஸாக இருக்கக்கூடிய விபூதிகளை, முக்கியமானவைகள் நான் கூறுகிறேன். பிராதான்ய சப்தேன உத்கர்ஷா விவக்ஷிதா, எதெல்லாம் நான் எதெல்லாம் பிரதானமாக இருக்கேனோ அது உத்கர்ஷத்தை சொல்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், புரோதசாம் ச முக்கியம் மாம் இது ஹி வக்ஷதே. அப்போ பாஷ்யக்காரர் சொல்கிறார், பிராதானம்னா முக்கியமான அர்த்தம் என்னென்னா முக்கியம்ன்ற அர்த்தத்தை இருக்குது. பட் இன்னொரு அர்த்தம் என்னென்னா, சுருக்கமாக சொல்கிறேன்னு ஒரு அர்த்தத்தை நம்ம சொல்லலாம். பட் இதில் என்ன சொல்கிறார்னா, முக்கியம்ன்ற அர்த்தத்தை சொல்கிறார். ஜகதி உத்கிருஷ்டாக காஷ்சன விபூதீஹி வக்ஷாமி, ஜகத்தில் இருக்கக்கூடிய உத்கிருஷ்டமாக இருக்கக்கூடிய சில விபூதிகள்லாம் நான் சொல்கிறேன். அதை விஸ்தரேன பக்தும் ஸ்ரோத்தும் ந சக்கியத்தே தாசாம் ஆனந்தியாத்து. ஆனால் உன்னால் பூர்த்தியாக கேட்க முடியாது, சொல்கிறதுக்கும் என்னால் முடியாது. தேசிகன் வந்து பாதுகாசத்தை சொல்லிச்சு, மொத்த சாகரம்லாம் மெய்யாகி இங்காகி வானம்லாம் வஸ்திரமானால் கூட பாதுகையை உன்னோட பெருமையை சொல்ல முடியாதுன்னா சாதிக்கிறேன். அவ்வளோ பெருமை, மஷி மொத்தம் எல்லாம் மையை வச்சுன்னு எழுதினா கூட உன்னோட பெருமை, அப்படிப்பட்ட பெருமை. அதனால் அதெல்லாம் சொல்ல முடியாது. விபூதித்வம் நாம, விபூதித்வம்னா என்னது ஆக்சுவலாக, நியாமியத்வம். ஒரு ஆத்திர ஒருத்தர் யஜமானர்னு சொன்னால் எல்லாரையும் அவர் நியமிக்கிற சாமர்த்தியம் இருந்தால் யஜமானர். இல்லாட்டி என்ன யஜமானர் சொல்லுங்க, வேணா இருக்கலாம், நேம் சேக்கு ரேஷன் கார்டுலாம் போட்டுக்கலாம். தவிர ஆத்தில் அவர் யாருக்கும் கண்ட்ரோல் பண்ண சார் இது இல்லைன்னு வச்சுக்கோ, அவர் யஜமான சொல்லி பிரயோஜனம் இல்லை. அது மாதிரி விபூத்தினு கேட்டால் நியாமியத்வம். பெரிய வேலைக்காரெல்லாம் 10 பேர் 5 பேர் இருக்காங்க, ஒருத்தர் சொல்ல பேச்சு கேட்க மாட்டேன்றா, இவர் தான் மேனேஜர்னு சில இடத்துல. ஆனால் அவர் சொல்ல பேச்சு ஒருத்தரும் கேட்க மாட்டேன். அப்புறம் என்ன மேனேஜர் பெருமை, நேம் சேக் மேனேஜர் அவள் தான் அந்த மாதிரி. ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லை. விபூதித்வம் என்ன, நியாமியத்வம். சர்வேஷாம் பூதானாம் புத்தியாதய பிருத்தக்விதாக பாவாக மத்தைவ பவந்தி இது உக்துவா. என்ன சொன்னார், எல்லா பூதங்களுக்கும் புத்தியாதய பிருத்தக்விதாக பாவாக. போன இதில் பார்த்தோம்னா என்ன, ஒரு ஒரு பாவத்தையும் சொன்னார், சுக்கம் என்ன துக்கம் என்ன எல்லாம் சொன்னார். அப்படிப்பட்ட பாவங்களாக இருந்துட்டு உக்துவா ஏதாம் விபூதி யோகம் ச மமயோ வேதி தத்வதான்னு பிரதிபாதனம் பண்ணார். இப்படிப்பட்ட என்னுடைய விபூதி யோகத்தையும் எவனொருவன் தத்வதா வேதி அப்படின்னு சொன்னதுனால, ததா தத்ர யோக சப்த நிர்திஷ்டம் சிரஷ்டுவாதி சஷ்டுத்வாதிக்கம் விபூதி சப்த நிர்திஷ்டம் தத் பிரவர்த்தியத்வம் இது உக்தம். அப்போ யோகம்னா விபூத்தின்னு சொன்னால், யோகம்னா அதை கிரியேட் பண்ணக்கூடிய சாமர்த்தியம், விபூத்தின்னு அதை நியமனம் பண்ணுறது அப்புறமா பிரவர்த்திக்கணுமோனோ. அதாவது லோகத்தில் பார்த்தா வச்சுக்கோ, சில பேர் சில வஸ்துக்களை உண்டு பண்ணுறா, ஆனால் அதை பிரவர்த்திக்கிறவா சில பேர் வேற யாரோ இருக்கா. கிரியேட் பண்ணுறவன் ஒருத்தன், அதை வந்து டிப்ளாய் பண்ணுற வேற ஒருத்தனாக இருக்கான். ஆனால் இந்த இடத்துல என்ன கேட்டால், ரெண்டுமே பகவான் தான். அப்போ அவனுடைய யோகம்னா என்னென்ன, அந்த கிரியேட் பண்ணக்கூடிய சாமர்த்தியம், சிருஷ்டி பண்ணக்கூடிய சாமர்த்தியம்லாம் அவனுக்கு யோகமாக இருக்குது. விபூத்தினால் தெரிஞ்சுக்கிறோன்னா தத்து பிரவர்த்தியத்வம், அதெல்லாம் யுக்தமாக, அதெல்லாம் யோகம்னு அர்த்தமாக இருக்கு. புனச்ச அஹம் சர்வச பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இது மத்வா பஜந்தே மாம் புதாக பாவசமன்விதாகனு அதையும் சொன்னார். நான் தான் எல்லாத்தினுடைய பிரபவத்துக்கும் நான் தான் உண்டாக்குறேன் எல்லாத்தையும். அனைத்து பிரவிற்த்தின ஆக்ஷன், எல்லா ஆக்ஷனுக்கும் மூல காரணம் என்னுடைய சங்கல்பம் தான் அப்படி. அதனால் என்னென்னா தெரிஞ்சுக்கோன்னு சொல்கிறார். ஆனால் அப்படி சொன்னால் கூட ஜீவாத்மாக்களுக்கு பொறுத்த வரைக்கும், அச்சேதன வஸ்துக்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெருமாளுடைய ஒரு கண்ட்ரோல் இருக்கலாம். ஆனால் ஜீவாத்மாக்களுக்கு நமக்கு வந்து ஒரு சுதந்திரத்தை கொடுக்குறான், ஒரு லிமிட்டடாக சுதந்திரத்தை கொடுக்குறான். அந்த சுதந்திரத்தை வச்சுண்டு நம்ம என்ன பண்ணுறோமோ அதுக்கு வெட்டேத்திய பலனை கொடுக்குறான். இப்போ நம்மள மாதிரி இல்லை, நம்ம பசங்களாக இருந்தால் வச்சுக்கோங்கோ, நம்ம இன்டர்ஃபியர் பண்ணிகிட்டே இருக்கோம், ஒரு ஒரு இதுலேயும் இழுத்து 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 பிடிக்கிறோம். ஆனால் போயிட்டு தான் இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் பகவான் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு இது பார்க்குறான்,
சரி இது படிக்க ஆசைப்படுறியா ஓகே படி அப்படின்டுவான். நம்ம மாதிரி இல்லை இல்லை இன்ஜினியரிங் படி ஐஐடி போ ஐஐஎம் போ நான் சொல்ல மாட்டான், எது படிக்கிறோ படின்னு விட்டுடுவான். அந்த மாதிரி அவனுடைய ஒரு இது. ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு அறிவு இருக்கே. ஏன்னா அச்சேத்தன வஸ்து எங்கன்னா தூக்கிட்டு போகலாம், இந்த சேத்தன வஸ்து ஆசியம் போனால் வச்சுக்கோ, நான் என்னை விட்டுடு நான் இங்கேருந்து போகிறேன் போகிறேன்னு சொல்லி இப்போ போகிறாருன்னா எங்கேயாவது ஆசியம் போனால் பசங்களே பாருங்க சின்ன வயசில் எல்லாத்துக்கும் பெருசாக அப்புறம் கோயிலுக்கு ஆட்சி போகிற வச்சுக்கோ, நான் போகணுமா போர் அடிக்கிறது போகிறேன் இந்த படம் போடுறான் அந்த படம் போடுறான்ட்டுருந்தோம். அதே நம்ம கூடையோ பர்சியோ எடுத்தோம்னா அதை வாங்கி முடியும் அங்கே வரப்போ அதுவும் சொல்ல போகிறது இல்லை. அதனால் அவளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்து அதுக்கேற்ற மாதிரி அவன் பண்ணணும். தத்திர சர்வபூதானாம் பிரவர்த்தன ரூபம் நியமனம் ஆத்மத்தையா அவஸ்தாய இது இமம் அர்த்தம் யோக சப்த நிர்திஷ்டம். அப்படி என்னன்னு கேட்டால் சர்வபூதானாம் பிரவர்த்தன ரூபம் நியமனம். நியமனம்னா என்ன? பிரவர்த்திக்கிறது, அதாவது பிரவர்த்தனம் பண்ணுறதுக்கு தான் நியமனம் பண்ணுன்னு கட்டளை இடுறதுன்னு அது. ஆத்மத்தையா அவஸ்தாயே அப்படின்னா எல்லாம் தன்னுடைய தான் ஆத்மாவாக இருந்துட்டு அதை பண்ணுறான். இது இமம் அர்த்தம் யோக சப்த நிர்திஷ்டம். இந்த அர்த்தத்தை யோகன்னு சப்தத்தினால சொல்லிட்டு சர்வசிய சிரஷ்டுத்வம் பாலயித்ருத்வம் சம்ஹர்த்திருத்வம் ச இது சுஸ்பஷ்டமாக. ஏன்னா மூணுத்தையும் அவன் தான் பண்ணுறான், படைக்கிறான் காக்கிறான் அப்புறம் வந்து அழிக்கிறான். மூணுத்தையும் நானே தானே பண்ணேன்றது ஸ்பஷ்டமாக சொல்கிறான். அகமாத்மா இந்த ஸ்லோகத்தினால் 20வது ஸ்லோகத்தினால அகமாத்மா குடாகேஷ சர்வபூதாசயஸ்தித அகமாதிஷ்ட மத்தியம் ச பூதானாம் அந்த ஏவச்ச. ரெண்டாவது அத்தியாயத்தில் வரைச்சே அப்போ அர்ஜுனனுக்கு முதல்ல தெளிவு பிறப்பிக்கிறதுக்காக சொல்லிச்சு, யாருக்கும் இதில் ஆதியை தெரியாது மத்தியத்தை தெரியாது அந்த தெரியாதுன்னு சொன்னார் இல்லையா. ஆனால் அவ்வக்தாதீனி பூதானி வியக்தமத்தியானி பாரத அவ்வக்த நிதானியவ தத்ரகா பரிதேவனான்னு சொல்கிறார் இல்லையா. இந்த பூதங்களுக்கெல்லாம் முன்னாடி என்னக்கும் தெரியாது, இப்போ எனக்கு தெரியாது, பின்னாடி எனக்கு தெரியாதுன்ற ஆத்மாவனுடைய இதுக்காக சொன்னார். இப்போ அதே கிட்டத்தட்ட அதே சொல்கிறார். இப்போது நான் தான் எல்லாத்துக்கும் முதல், ஏன்னா எல்லாம் என்கிட்ட தான் பிறக்கிறது, நான் தான் மத்தி, நான் தான் இவைகளுக்கு எண்ட பண்ணா, நான் தான் படைக்கிறேன், நான் தான் வந்து காக்கிறேன், நான் தான் வந்து அழிக்கிறேன்னு தாத்பரியமாக இருக்குது. ஆனால் படைத்தல் அழித்தலுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் ஒரு ப்ராப்பர் வேல சேத்தனத்தையும் அச்சேத்தனத்தையும் மிக்ஸ் பண்ணுறது தான் படைத்தல். ஏன்னா எப்பயுமே சேத்தனும் அச்சேத்தனும் சேர்ந்து தான் இருக்கும். இது கொஞ்சம் சூக்ஷமாக நம்ம அப்பப்போ ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, ரெண்டு விஷயம் பிரித்து இருந்தால் தான் சேர்க்கறதுக்கே பேச்சே வரும். எப்பயும் ரெண்டு விஷயம் சேர்ந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்போ பிரிவும் கிடையாது சேர்க்கையும் கிடையாது. அப்போ அப்படி தான் நம்ம சம்பிரதாயத்தில் என்ன சொல்கிறோன்னா, இந்த பிரம்மமும் இந்த அச்சேத்தனங்களும் சேத்தனங்களும் எப்பயும் சேர்ந்து தான் இருக்குது, வெளில போயிட்டே வர முடியாது, இதுக்குள்ளே தான் சிஸ்டம்குள்ளே தான் இருந்தானோ. ஆனால் என்னன்னு கேட்டால் பிரளயம்ன்ற பேரில் என்னன்னு கேட்டால் அந்த அசோசியேஷன் வந்து ஒரு நேம் அண்ட் ஃபார்ம் இல்லாமல் இருக்கும். அந்த அசோசியேஷனுக்கு நேம் அண்ட் ஃபார்ம் இல்லாமல் இருக்கும். கிரியேஷன் போது தனித்தனியாக நேம் அண்ட் ஃபார்ம் சொல்ல முடியும். ஒரு பெரிய கட்டடம் கட்டுற, அந்த கட்டடமாக இருக்குச்சு, இது ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர்லாம் விவகாரம் பண்ணுறோம், அந்த ரூம் இந்த ரூம்லாம் சொல்கிறோம். மொத்தத்தையும் ஒரு தலைமுறை போனோடனே என்ன பண்ணுறா, உடனே அதை இது பண்ணுறா வச்சுக்கோ, அப்பயும் அந்த மொத்த கட்டடம் எங்கேயும் வெளில போகல, எல்லாம் அங்கே தான் இருக்குது. ஆனால் அதில் ஒன்றும் பேர் நிர்வாகம் பண்ண முடியாமல் இது இதுன்னு சொல்ல முடியாமல் இருக்குது. ஆக மொத்தம் அந்த பூமியும் கட்டடமும் சேர்ந்து தான் இருக்குது இடிச்ச அப்புறம் கூட. அது மாதிரி பிரளயம்னு சொன்னால் சேர்ந்தே இருந்தால் கூட இந்த ஜீவாத்மாவுக்கு இந்த சரீரம், அந்த ஜீவாத்மாக்கு அந்த சரீரம்னு சொல்ல முடியாத மாதிரி சரீரமே ஒன்றுமே இல்லை, எல்லாம் டிஸ்இன்டகிரேட் ஆகி கலந்துக்கிட்டு இருக்கு. சிருஷ்டின்றப்ப ஒரு ஒரு ஜீவாத்மாக்கும் தன்னுடைய அன்னால் நீ தந்த ஆக்கையின் வழிவுகள்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முதல்ல சரீரம் கிடைக்கிறது. அந்த சரீர படியாக ஒரு ஒருத்தருக்கும் ஒரு உடம்பு கிடைச்சிட்டு இருக்கு. அதன் வழியாகவே அதை சொல்கிறார், சர்வேஷாம் பூதானாம் நம்ம சரீர பூதானாம் சர்வேஷாம் பூதானாம். பூத்தம்னா அதில் பூத சப்தத்துக்கு எல்லா ஜீவராசிகள்னு அர்த்தம். அவைகள்லாம் எப்படி இருக்கு, எனக்கு சரீர பூதானாம் எனக்கு சரீரமாக இருக்குது. ஆசையா ஆசையானா மனசு ஹிருதயம்னு அர்த்தம், ஒரு அர்த்தம் ஆசையானா ஹிருதயம் அல்லது மனசு, இந்த இடத்துல குறிப்பாக ஹிருதயம். அகம் ஆத்மதையா அவஸ்திதா, அப்போ பகவான் எங்கே இருக்காங்க கேட்டால் இப்போ ஜீவாத்மாக்கே இடம் உண்டு, எங்கன்னா ஹிருதயத்தில் தான் இருக்குது. ஹிருதயத்தில் குகை இருக்குது, அங்கே ஜீவாத்மா இருந்துட்டுருக்கு, அதே இடத்துல தான் பகவான் இருந்துட்டுருக்கான். ஏன்னா நியமம் அங்கே தானே பண்ணியானோம்,
அதனால அங்க பகவான் இருக்கா ஆத்மதயா அவஸ்திதா ஆத்மாஹி நாம ஷரீரஸ்ய சர்வாத்மனா ஆதாரோ நியந்தா சேஷீச்ச. பொதுவாக சொல்றதா இருந்தா நமக்கெல்லாம் பார்க்கச்சு நம்முடைய ஆத்மா தான் அந்த சரீரத்தை நியமிக்கிறது, முதல்ல தரிக்கிறது. அதாவது தூங்கச்சு என்ன டிஸ்கனெக்ட் ஆயிடுறது, சரீரத்துக்கும் ஆத்மாக்கும் டிஸ்கனெக்ட் ஏற்படுறதுனால நல்லா டீப் ஸ்லீப் இருக்குச்சு, இந்த ஆத்மா வர சரீரத்தை தரிக்க முடியலையே. நல்லா தூ கையை காலை பரப்பி தூங்குறாச்சு, கையை காலை தூக்கி அப்படி போடுறா, நகர்ந்து படுன்றா, அப்போ தெரியலையா தூங்குறவனுக்கு மாட்டுக்கு படுத்துட்டக்கா. ஏன்னா அந்த ஆத்மாக்கும் சரீரத்துக்கும் டிஸ்கனெக்ட் இருக்கு. பட் மூச்சுன்ற கதை எல்லாமே பண்ண முடியுமா, திருப்பி வந்து அந்த மாதிரி. அப்போ மூச்சுன்ற கட்சியும் ஆத்மா என்ன பண்ணுறதுன்னா சரீரத்தை தரிக்கிறது, அதை நியமிக்கிறது, அதுக்கு சேஷியாக இருந்துருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் சரீரம் போன வழி தான் நம்ம போயிட்டு இருக்கோம், நம்மளால் முடியல. ஒரு சரீரத்தில் என்ன பாவம் இருக்கோ யோகா தான், சித்த விருத்தி என்ன சின்ன சித்த விருத்தி ஓடுறதோ அந்த சித்த விருத்தியாக தான் ஆத்மா பேடி ஓடிட்டு இருக்கு. அந்த கதை ஒன்று சொல்லுவா, இந்த ஒரு எலி இருந்து தான் ஒரு தவளை இருந்து தான், இந்த ரெண்டும் தனித்தனியாக இருந்தது, போர் அடிக்கிறதேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு கிணத்துல இருக்கிற தவளை வெளில வந்தது, பொந்தில் இருக்க எலியும் வெளில வந்தது, ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு. ரெண்டு என்ன ஃப்ரெண்டா ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படி எல்லாம் போய் சேர்ந்தே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எலியோட வாலில் வந்து தவளையோட காலை கட்டின்னு இருக்குங்க, சேர்ந்து சுற்றிட்டு இருக்குங்க ரெண்டும். சுற்றினா திடீர்னு ஒரு பருந்து மேலே பறக்கிறது, இந்த பருந்து பார்த்துருது, பார்த்த உடனே தவளை பார்த்தது, தவளை என்ன பண்ணிட்டு தவளைக்கு தண்ணியில் தான் இது கிணத்துல குதிக்க பார்த்தது, எலி பொந்துக்குள்ளோட ட்ரை பண்ணிது, ஆனால் தவளை ஜெயிச்சுருத்து. தவளை என்ன பண்ணிட்டு டபான்னு கிணத்துக்குள்ள குதிச்சது, தவளை குதித்தோடனே எலியும் வேறு வழி இல்லை அதுவும் குதிச்சது. தவளை இப்போ வந்து குழைச்சிருது, ஏன்னா தண்ணியில் தான் இருக்கும், எலி வந்து அந்த எலிக்கு சாமர்த்தியம் இல்லை அது போயிடுது. அதனால என்ன ஆச்சுன்னா இப்போது எலி முதக்க ஆரம்பிச்சிருது, எலி முதந்த உடனே அந்த பருந்து வந்து எலியை பிடிச்சிது, கூடவே போனஸாக தவளையும் வந்துடுது, ஏன்னா தவளையை கட்டிட்டு இருந்து பாருங்க. அது மாதிரி இது இப்படி பிரிக்க முடியாத ஒரு பந்தத்தில் இருந்துட்டு இருக்கோம். அப்போ அந்த மனசு இழுத்துன்னு ஓடுற இதெல்லாம் சில பேர் பாருங்க, நாய் இழுத்துன்னு போகிறா ரோட்டில், யாராவது நாய் வளர்த்துட்டு கேள்வி தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்கள் ப்ரொஃபஸரோட ப்ரொஃபஸர் சொல்லுவார், அவர் பேரை சொல்லி, ஏண்டா இந்த மாதிரி இந்த பீச்சில் காலங்காலத்தில் நாய் இழுத்துன்னு போகிறாளே, ஒரு பசுமாட்டை இழுத்துன்னு போனால் புண்ணியமான கிடையாது, அதுக்கு புள்ள கொடுத்தா எதுக்கு இதை இழுத்துன்னு போகிறா அப்படின்றா. அதுவும் பாதி நாய் இழுத்துன்னா, நாய் தான் இழுத்துன்னு ஓடுறது, இவா பின்னாடி ஓடுறா, அது பின்னாடி கண்ட்ரோலே இல்லை. அப்படி யார் யாரை இழுக்கிறான்னு தெரில, யார் யாரை நியமிக்கிறான்னு தெரில. அது மாதிரி நம்மளுடைய இந்திரியங்களும் மனசும் நம்மளை இழுத்துட்டு ஓடுறது. கண்டு வாஸ்தவத்தில் பார்த்தா யார் யாரை நியமிக்கிறான்னு நமக்கு சொல்ல முடியல. இந்த இந்த இனிமேல் போக போக நாயை அவ்வளோ பிறந்துடலாம் பண்ணுறது, ஏன்னா அவ்வளவு ஒரு இது நம்மாத்து பக்கத்தில் வாடா உட்காரா போடான்னு அதுக்கு என்ன ஒரு சுசுரூஷன்ற அவாத்து குழந்தைகளும் அமெரிக்காவில் இருக்குது, அதை ஒன்றும் சீன்ற மாதிரி தெரியல. அந்த நாய்க்கு அவ்வளோ சுசுரூஷன், அதை கூட்டம் அவனுக்கு பிடிக்காதுன்றா, யாருக்கு பிடிக்காதுன்னா அவாத்து நாயை சொல்கிறான், இல்லை இல்லை அதெல்லாம் அவனுக்கு பிடிக்காதுன்னா, சரி யாரையோ சொல்கிறான்னுட்டுண்டா, இவ்வளோ ஆத்துக்காரதா சொல்கிறான்னு பார்த்தா, இல்லை இல்லை நாயை சொல்கிறேன் அதெல்லாம் அவனுக்கு பிடிக்காது அப்படின்ற அந்த மாதிரி ஒரு வாழ்வு அந்த நாய்களுக்கு இந்த காலத்தில். சரி, அப்போது ஆனால் வாஸ்தவத்தில் ஆத்மா தான் சரீரத்தை சரீரத்துக்கு ஆதாரமாக இருக்குது, நியந்தாவாக இருக்குது, சேஷியாக இருக்குது. ததா வக்ஷதே சர்வஸ்ய சாஹம் மிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போஹனம் ச. பின்னாடி சொல்லப்படுற 15 அத்தியாயத்தில் சர்வஸ்ய ச அகம் ஹிருதி சந்நிவிஷ்டா, எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் ஹிருதயத்தில் நான் இருக்கேன், என்கிட்டேருந்து தான் ஸ்மிருதியும் ஞானமும் வருது. ஸ்மிருதியும் மறக்கடிக்கிறது நான் தான், அதான் ஆழ்வார் சொல்றார், மறப்பும் ஞானமும் நான் ஒன்று உணர்ந்திலன்னு ஆழ்வார் சாதிக்கிறார் திருவாய் மொழியில். எனக்கு ஒன்றும் தெரியாது, தேசிகன் சொல்லிச்சு உள்ளத்தில் எழுதியது ஓலை இட்டனன்ற, நான் எனக்கு ஒன்றும் தெரியாது, அவன் உள்ளேருந்து சொன்னா நான் எழுதினேன். தாத்பரியம் என்னன்னா பெருமாள் உள்ளுக்குள்ள இருந்தது நம்மளுக்கு ஸ்குறிப்பு என்ன, அந்த ஸ்பூர்த்தியை கொடுக்குறார். அதான் மத்தக ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச, ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேஷேஜன திஷ்டதி பிராமையன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையான்னு அதையும் சொல்லப்படுற 18 அத்தியாயத்தில் ஈஸ்வரன் இருக்கானே எல்லாருடைய ஹிருதயத்தில் இருந்து என்ன பண்ணுறான், சுத்த விடுறான். இந்த ரங்கராட்டத்தெல்லாம் சுத்தம் பாருங்க, அது மாதிரி எல்லாம் ஏறி உட்காந்தா அது நிற்கச்சே தான் இறங்க முடியும், நொடல் இறங்க முடியாது, அது மாதிரி நம்ம எல்லாம் சுற்றிட்டு இருக்கோம். யந்திராரூடானி மாயையா ஸ்ருயத்தேச்ச எஸ் சர்வேஷு பூதேஷு திஷ்டன் திஷ்டன் சர்வேபியா பூதேபியா அந்தரோயம் சர்வாணி பூதானி விதுகு எஸ் சர்வாணி பூதானி ஷரீரம் எஸ் சர்வாணி பூதானி அந்தரோயமேதி ஏஷதே ஆத்மா அந்தர்யாம் அமிர்தான்னு பிரதாரணிக உபநிஷத்துலாம். இதே வசதா எல்லா பூதங்களுக்குள்ளேயும் இருந்துட்டு, ஆனால் எல்லா ஜீவராசிகளுக்கும் தெரியல, எல்லா ஜீவராசிகளுக்கும் தெரியல.
முதல்ல நம்ம ஆத்மாவினு தெரியலையே, அப்புறம் தானே பகவானுக்கு தெரிஞ்சுக்க போறோம். இப்ப நமக்கு நல்லது கெட்டது தெரியாம இல்லை யாருக்குமே, எல்லா சமயத்திலுமே ஒரு நல்லது உள்ளுக்குள்ள ஒரு இது சொல்றது, பண்ணாத வேண்டாம் சொல்றது, ஆனால் நம்ம அதை கேட்க மாட்டேன்றோம், அதை மீறி தான் பண்றோம். அப்ப உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நிதியே இல்லைன்னா அதுக்குள்ள இன்னொருத்த நியமிக்கணும், யார் தெரிய போறது, தெரிய போறதில்லை. அதனால யாருக்கும் தெரியதில்லை. அதுதான் அந்தர்யா நிமிர்த்தகன்னு அந்தர்ய பிராமணத்துல எடுத்து கோட் பண்ற. இது ஏன் ஆத்மனி திஷ்டன்னு, ஆத்மனக அந்தரோ எம் ஆத்மான வேத எஸ் ஆத்மா சரீரம் யஹ ஆத்மானம் அந்தரோ யமேதி சதே ஆத்மா அந்தர்யா நிமிர்த்தகன்னு சதபத பிராமணத்துல வருது. இது இதான் நம்ம சம்பிரதாயத்துக்கு ஆணிவேர். ஆத்மாக்குள்ளேயும் பகவான் இருக்கான்றது சொல்றோம். மிச்ச வஸ்துக்குள்ளெல்லாம் பகவான் இருந்துட்டு போட்டோம், ஆனால் நம்மளுடைய ஆத்மாக்குள்ளேயும் பரமாத்மா என்ன பண்ணுறான், அந்தர்யாமியாக இருக்கான்றது யஹ ஆத்மனை திஷ்டன்னு. முதல் என்ன பண்ணிது, யஹ சர்வேஷு பூத்தேஷு திஷ்டன்னு சொல்லிது. இப்போ பூத சப்தத்துக்கு என்ன அர்த்தம்னா, இந்த சரீரத்தோடு சேர்ந்த ஆத்மாவுக்கு பூதம்னு பெயர். ஒரு ஜீவராசின்னு சொன்னால் ஒரு பள்ளி போகிறது, ஒரு இது போகிறதுன்னா அந்த யூனிட்டுக்கு வேறு ஜீவ பூதம்னு பெயர். அதுக்கு ஒரு ஹிருதயம் இருக்கும், அந்த ஹிருதயத்தில் பகவான் இருக்கான்னு சொல்லலாம். ஆனால் இந்த பின்னாடி கூட சுத்தியில் ஆத்மனி திஷ்டன்னு சொன்னதுனால அந்த ஆத்மாவுக்குள்ளேயும் பகவான் இருந்துட்டு நியமிக்கிறான்னு தாத்பரியமாக இருந்து. ஏவம் சர்வபூதானாம் ஆத்மதையா அவஸ்திதா அகம் தேஷாம் ஆதிஹி மத்தியம் ச அந்தச்ச தேஷாம் உற்பத்தி ஸ்திதி பிரளய ஹேத்து இத்தியர்த்தா. என்ன அந்த ஆதி மத்தியத்துக்கு என்ன அர்த்தம் கேட்டால், அவைகளுடைய உற்பத்தி என்ன, ஸ்திதி என்ன, அந்தம் என்ன, இவைகளுக்கு நான் காரணமாக இருக்கேன்னு சொன்னார். இப்போ அதுக்கு மேலே விவரணம் பண்ணுறார். ஏவம் பகவத ஸ்வ விபூதி பூத்தியேஷு சர்வேஷு ஆத்மதையா அவஸ்தானம் தத்த சப்த சாமானாதிகரண நிர்தேச ஹேத்து பிரதிபாத்திய விபூதி விசேஷாம் சாமானாதிகரண்யேன வியபதிஷதி. இப்போ ஒரு விசாரம் வந்தது. என்ன விசாரம் கேட்டால், லோகத்தில் எல்லா வஸ்துக்களுக்கும் பேர் இருக்கு. மாடு அப்படின்னு ஒரு ஒரு வியக்தி இருக்கு. மாடுன்னு சொன்னால் அந்த நாலு கால் கொம்பு வால் இருக்கக்கூடிய ஒரு வியக்தி, வியக்தினா இண்டிவிஜுவல். இப்போ எல்லாமே பகவான் அந் எல்லாத்துக்குள்ளேயும் பகவான் அந்தர்யாமியாக இருக்கான்னு சொன்னால், இப்போ லோகத்தில் நம்மளை கூப்பிடுற ஒருத்தர் கூப்பிட போகிறோன்னா அவ கூப்பிடுறதுன்றது இந்த ஆத்மாவை குறிச்சி தான். பட் ஆத்மா சரீரத்துக்குள்ளே இருக்கிறதுனால இந்த சரீரத்துக்கு என்ன பேர் என்ன ஆக்காரம் உண்டோ அதை கொண்டு கூப்பிடுறா. இந்த குட்டையாக இருந்தால் அந்த குள்ளாக வாழ்றா, இல்லை ஹைட்டாக இருந்தால் நெட்டாக வான் கூப்பிட்றா. ஆனால் அவன் எதை மீன் பண்ணுறா, சரீரத்தை மட்டும் மீன் பண்ணல, அந்த ஆத்மாவை தான் அதை குறிக்கிறது இல்லையா, அந்த உருவத்துக்குள்ளே ஆத்மாவை குறிக்கிறது. இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் பகவான் தான் அந்தர்யாமியாக இருக்கான்னா அப்போ எல்லா சப்தங்களும் பகவானை தானே குறிக்கும். அப்படி வந்துடுமேனு கேட்டால், இஷ்டாபத்தி ஆமாம், எல்லாம் பகவானை தான் குறிக்கிறது. வாட் எவர் நேம் ஃபார்ம் வி ஹாவ் எல்லாம் பகவானை தான் குறிக்கிறதுன்னு. ஏன்னா சர்வம் கல்விதம் பிரம்ம, அதான் ஸ்ருதியை சொல்கிறது. இங்கே இருக்கிறது மொத்தமே பிரம்மம் தான். அப்போ எல்லா சப்தங்களும் பிரம்மத்தை குறித்து ஆகணும். அப்போ பிரம்ம பரியந்தம் எல்லா சப்தத்துடைய அர்த்தமும் போகணும். எப்படி சரீரத்தை கொண்டு எடுக்கும் லட்சணங்கள்லாம் அந்த ஆத்மாவுக்கு தான் நம்ம போய் சேர்றது கூப்பிடுச்சு, அது மாதிரி எல்லா சப்தங்களுக்கும் கடைசியில் என்ன இருக்குன்னு கேட்டால் அது பரமாத்மா தான் முடியறது. ஆனால் விவகாரத்துக்கு நம்ம புரிஞ்சுன்னு பண்ணுறோம். அதுக்காக அவர் சொல்வா, போய் மாட்டை கூட்டின்னு சொன்னால் எங்கள் வாத்தியார் சொல்ல, மாட்டை கூட்டின்னா யாரும் போய் பெருமாளை இல்லை பண்ணிட்டு வரது இல்லை, அப்போ அந்த மாட்டை தான் கூட்டின்னு வரோம். ஆனால் சாஸ்திர ரீதியாக அந்த மாட்டுக்குள்ளேயும் பகவான், அந்த மாடு சப்தமும் பகவானை தான் குறிக்கிறது அப்படின்னு தாத்பரியமாக இருக்குது. ஏன்னா பிரளய காலத்தில் பாருங்கள், எல்லா பேர் இருந்தால் கூட ஃபார்ம் இருக்க போகிறதில்ல, ஆனால் அதுக்கு அர்த்தம் இருக்கணுமே, அது அந்த பகவான் தான் எல்லாத்துக்குள்ளேயும் அந்தரியாமல் இருக்கனால அவனுக்கு அந்த அர்த்தம் போடுது. அதுதான் சொல்கிறார், விபூதி விசேஷம் சாமானாதிகரண்யன விபத்திஷதி. சாமானாதிகரன் ஒரு கான்செப்ட், அது வந்து ஒரு வாக்கியத்தை சொல்லச்சு, நீலம் முப்பலம்னு சொன்னால் வச்சுக்கோங்கோ, ரெண்டுமே ஒரே வஸ்து தான் குறிக்கிறது. சிகப்பு ரோஜான்னு சொன்னால் அந்த சிகப்பு அந்த ரோஜா ரெண்டுமே அந்த புஷ்பத்தை தான் குறிக்கிறது. சிகப்பு இப்போ ரோஜானு பிரிக்க முடியாது, ரோஜானது புஷ்பத்தோட பேர். அது மாதிரி எல்லா வஸ்துவும் யாரை குறிக்கிறது, பகவானை தான் குறிக்கிறது. பகவதி ஆத்மதையா அவஸ்திதேகி சர்வே சப்தாக தஸ்மின் ஏவ பரியவசந்தி. பகவான் எல்லாத்துக்குள்ளேயும் ஆத்மாவாக இருக்கிறதுனால எல்லா சப்தங்களும் அவன் வரைக்கும் போய் சேர்றது. யதா தேவஹ மனுஷ்யஹ பக்ஷி விருக்ஷஹ இத்தியாதய சப்தாக ஷரீராணி பிரதிபாதையந்தஹ ததது ஆத்மனி பரியவசந்தி. எப்படி லோகத்தில் மனுஷ்யன் பக்ஷி அப்படிலாம் சொன்னால் அந்தந்த சரீரத்துக்குள்ளக்கூடிய ஆத்மா வரைக்கும் போகிறதோ, அது மாதிரி இதுவும் யூனிவர்சலாக எந்த சப்தத்தை சொன்னாலும் பரமாத்மா வரைக்கும் போகிறது. பகவதஹ தத்ததாத்மதையா அவஸ்தானம் ஏவ தத்தச் சப்த சாமானாதிகரண்ய நிபந்தனம் இது
விபூத்தி உபசம்ஹாரே பக்ஷதி சொல்லப்படுற கடைசியில் இங்கேயே இந்த எப்படி ஆத்மா எல்லா வஸ்துக்குள்ளேயும் பகவான் இருக்கானோ அதனால்தான் இப்படிப்பட்ட ஒரு ஒரு நிபந்தனம்னா இப்படிப்பட்ட ஒரு இது அவனுக்கு போய் சேர்றதுன்னு சொன்னா நததஸ்தி வினா எது சியான் மயா பூதம் சராச்சராச்சரம். இதையே நெகட்டிவா சொல்ல போறார், டபுள் நெகட்டிவ்ல, இந்த லோகத்துல ஒண்ணுமே இல்லை, எதுக்குள்ள நான் இல்லையோ, ஸோ நான் இல்லாத ஒரு வஸ்து கிடையாது, அப்படின்னா எல்லாத்துக்குள்ள நான் இருக்கேன் தாத்பரியம். இதனால்தான் பிரகலாதன் என்ன பண்ணான்னா தைரியமா சொன்னான், சர்வத்திர அஸ்தி ஹரியின் எல்லா இடத்துல பகவான் இருக்கான்னா அவனுக்கு இந்த விஷயங்கள் அவனுக்கு தெரியும், அப்போ தூண்ல தூண்ல இருக்கான்னு தைரியமா சொன்னான். அதனால்தான் இது சர்வேஷம் ஸ்வேன அவினாபாவ வச்சனாது, அதனால பகவான் இல்லாம ஒரு வஸ்துவும் கிடையாது, எல்லாத்துக்குள்ளயும் அந்தரியாமே இருந்து என்ன பண்றான் தரிக்கிறான். இப்போ ஃபிசிக்ஸ்லேயே தான் பாருங்க, ஃபிசிக்ஸ் பிரகாரம் போனாலும் ஒரு ஃபோர்ஸ் ஒன்று இருக்குது எல்லாத்துக்குள்ளேயும், அந்த ஃபோர்ஸாக எடுத்து தரிக்கிறது. ஒரு சோலார் சிஸ்டம்னு சொன்னால் இந்த சோலார் சிஸ்டம்ன்றது ஒரு லூஸாக ஹேங் ஆகிட்டுருக்கு, ஒரு சூரியன் சூரியனை சுற்றி 9 கிரகங்கள் சுற்றின்னு இருக்கு, அந்தந்த கிரகங்களை சுற்றி சில சேட்டலைட் சுற்றின்னு இருக்கு, இவ்வளோ விஷயங்களும் சுற்றின்னு இருக்குன்னு சொன்னால் அப்போ அந்த சூரியனுக்குள்ளே இருக்க ஒரு சக்தி எல்லாத்தையும் தரிக்கிறது. பட் சூரியனையும் இன்டர்ன் யாராவது ஒருத்தர் தரிக்கணும், இல்லாட்டி இது மட்டுக்க லூஸாக எங்கேயாவது போயிட்டு இருக்காது பாருங்கோ. அதனால் அப்போது அப்படிப்பட்ட ஒரு சக்தி விசேஷம் தான் பகவான், அப்போ எல்லாத்தையும் தன்னுடைய சங்கல்பத்தினால நம்ம நான் தரிக்கிறேன் எல்லாத்துக்குள்ளேயும். அப்போ அந்த சக்தியானது உள்ள வரைக்கும் போகணும், கிராவிட்டின்னு நான் சொன்னால் அது எல்லாத்துக்குள்ளேயும் பர்வேடானதாக அது சக்தி அர்த்தம் உண்டு, அப்போ உள்ள வரைக்கும் அந்த சக்தியானது போயாரும். அது மாதிரி பகவான் என்ன பண்ணான்னா எல்லாத்துக்குள்ளேயும் வந்து நியமிக்கிறான். அவினாபாவச்ச நியாமியதையா இது மத்த சர்வம் பிரவர்த்ததே இது உபக்ரமோதிதம். அது எப்படின்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் இருக்கிறது பெருசு இல்லை, நியமிக்கிறவனா இருக்கிறது தான் பெருசு. இப்போ காற்று கூட எல்லா இடத்துலையும் இருக்கு, இப்போ ஆகாஷம் கூட எல்லா இடத்துலையும் இருக்கு, ஆனால் நியமிக்க சக்தியானது பகவானுக்கு இருக்கு. நியாமியதையான்னு போட்டுருந்தார்கள். சரி, அப்புறம் 21, ஆதித்யானாம் அகம் விஷ்ணு ஜோதிஷாம் ரவிரம் சுமான் மரீச்சிஹி மருதாமஸ்மி நக்ஷத்ராணாம் அகம் சசி. ஆதித்யானாம் துவாதச ஆதித்யான்னு பெயர், 33 தேவர்கள்னு கணக்கு, அது 33 கோட்டின்னா ஒரு ஒரு கிளாஸ்ன்னு வச்சுன்னு சொல்கிறா, பட் ஸ்ருதி பிரகாரம் பார்த்தா 33 கணக்கு இருக்குது, 12 ஆதித்யால் 11 ஏகாதச ருத்ரால்னு போகிறது, அது ஒரு 23 ஆச்சு, அப்புறம் அஷ்ட வசுக்கள், அப்புறம் அது யார் மிச்ச ரெண்டு பேர்ல ஒரு ப்ரஹஸ்பதி இந்தன்னு சொல்கிறா, அப்புறம் அஸ்வினகுமார்னு சொல்கிறா, 33 கணக்காக மொத்தம் அதில் வரைச்சி. அப்போ 12 ஆதித்யர்களில் அகம் விஷ்ணு, விஷ்ணுவாக இருக்கேன், விஷ்ணு தான் அதில் பெஸ்ட் ஆஃப் ஆதித்யாஸ். அப்புறம் ஜோதிஷாம் ரவிஹி அம்சுமான் லூமினஸ் ஆப்ஜெக்ட்ஸ், ஜோதிஷாம்னா அந்த ஜோதியோடு இருக்கக்கூடிய இதில் நான் ரவியாக இருக்கேன், அம்சுமான்னு சூரியனுக்கு பெயர். மருதாம்னா மருத்துகளில் நான் மரீச்சியாக இருக்கேன். நக்ஷத்ரானம் அகம் சசின்னு போட்டுண்டர், அதுக்கு வியாக்கியானத்திலே பார்க்கலாம். துவாதச சங்கியா சங்கியாதானாம் ஆதித்யானாம் துவாதசக யஹ உத்கிருஷ்டா விஷ்ணு நாம ஆதித்யஹ சஹ அகம். 12 ஆதித்யர்களுக்குள்ள 12வது இருக்கக்கூடிய உத்கிருஷ்டமாக விஷ்ணு இருக்கானே, அந்த நான் தான் அந்த விஷ்ணு, விஷ்ணுன்ற ஆதித்யன் நான் தான். ஜோதிஷாம், ஜோதிஷாம் என்னது, ஜெகதி பிரகாஷகானாம் யஹ அம்சுமான் ரபிஹி, இந்த உலகத்துக்கு ஒளியை கொடுக்கக்கூடியவன், வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர்களுக்குள்ள அம்சுமானாக இருக்கேன், அதாவது ரவியாக இருக்கேன், ஆதித்ய கணஹ சஹ அகம் அப்படின்றார். மருதாம் உத்கிருஷ்டஹ மரீச்சிஹி, மருதாம்னா மருத்துன்னு ஒரு கணம், ஒரு கிளாஸ் ஆஃப் இது, அதில் நான் மரீச்சியாக இருக்கேன். நக்ஷத்ரானாம் அகம் சசின்னு போட்டுட்டார், இது மட்டும் இப்போ வியாக்கியானம் பண்ணார். என்னென்னா ஒன்றும் இல்லை, இப்போ ஆதித்யானாம் அகம் விஷ்ணுன்னு சொன்னால் அந்த விஷ்ணுவும் ஆதித்யருக்குள்ள ஒருத்த 12, அதே மாதிரி ஜோதிஷாம்னு சொன்னால் ஜோதியை கொடுக்கக்கூடிய பாடிஸில் ரவியும் ஒருத்தனாக இருக்கான், மருத்துகளுக்குள்ள மரிச்சியும் ஒருத்தனாக இருக்கான், ஆனால் நட்சத்திரங்களுக்குள்ள சசி இல்லை. ஆக்சுவலாக நிலாண்டது நட்சத்திரங்களுடைய பத்தின்னு ஒரு லார்டுன்னு ஒரு கன்வென்ஷன் உண்டு, பட் நிலா வந்து நட்சத்திரம் கிடையாது. அதுக்காக சொன்னார் நயம் நிர்தாரணே சஷ்டி, இங்கே இந்த இடத்துல நக்ஷத்ரானாம் அகம், இதெல்லாம் சம்ஸ்கிருதம் தெரிஞ்சால் தான் அதை கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ண முடியும். அதாவது ஆதித்யானாம்னு சொன்னது ஷஷ்டி பக்தி பகுவச்சனம், ஜோதிஷாம் வந்து ஷஷ்டி பக்தி பகுவச்சனம், மருதாம்ன்றது ஷஷ்டி பக்தி பகுவச்சனம், ஆறாம் வேற்றுமை பன்மை. இந்த ஆறாம் வேற்றுமை பன்மைக்கு என்ன அர்த்தம்னா அவைகளுக்குள்ள அர்த்தத்தை கொடுக்கறது. அப்போ அவைகளுக்குள்ள ஒருத்தனாக இருந்துன்னு நான் இப்படி தான் சொன்னார். ஆனால் இங்கே மட்டும் என்ன போட்டுட்டார்னா நக்ஷத்ரானாம் பதிஹி யஹ சந்திரஹான்னு போட்டுட்டார், நக்ஷத்திரங்களுடைய பத்திய இந்த சந்திரன் இருக்கான் அந்த சந்திரன் போட்டுட்டார்.
என்ன தாத்பரியம் கேட்டால் நான் சந்திரனானது நட்சத்திரங்களுக்குள்ளே இல்லை அதுக்காக சொல்ல வரலன்னு சொன்னார். ஆமாம் நமக்கு அந்த விசாரம் இல்லை, சந்திரனா பெருமாள் நின்றுருக்கான்னு தோன்றது. அப்புறம் வேதானாம் சம வேதோஸ்மி, தேவானாம் அஸ்மி வாசபக, இந்திரியானாம் மனசு அஸ்மி, பூதானாம் அஸ்மி சேதனா. மறுபடியும் இதே கான்செப்ட் இங்கே வருது, வேதங்களுக்குள்ள சாம வேதமா இருக்கேன். சந்தோகா தலைவனின்லாம் ஆழ்வார்கள்லாம் பாடுற தேவானாம் அஸ்மி வாசபா, இந்திரனுக்கு ஒரு சிரேஷ்டியம் உண்டு, தேவர்களுக்குள்ள இந்திரனா இருக்கேன், இந்திரியங்களுக்குள்ள மனசா இருக்கேன். 11 இந்திரியங்கள்ல மனசா உத்கிருஷ்டமான இந்திரியம். பூதானாம் அஸ்மி சேத்தனான்னு சொல்லிச்சு. இப்போ மறுபடியும் எப்படி நான் நட்சத்திரங்களுக்கெல்லாம் பதி சந்திரன் அப்படி இப்படி சந்திரன் நான் இருக்கேன்னு சொன்னாரோ, அது மாதிரி இங்கே இந்த ஜீவராசிகளுக்குள்ள ஒரு சைத்தன்யம் இருக்கணும், நான் தான் அந்த சைத்தன்யமாக இருக்கேன்னு தாத்பரியம். ஜீவராசிகள்னு சொல்லிச்சு, ஜீவராசிகள் எண்ணிக்கையில் சைத்தன்யம் வராது, பட் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் சைத்தன்யம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, நான் தான் அதுன்றதுக்காக அப்படி போட்டுட்டேன். வேதானாம் சாம அசர்வானாம் யக உத்கிருஷ்ட சமவேதா, சமவேதம் வசதி சஹ அகம் தேவானாம் இந்திரா, தேவர்களுக்குள்ள இந்திரனா இருக்கேன். ஏகாதசானாம் இந்திரியானாம் எது உத்கிருஷ்டம் மனஹா இந்திரியம் தது அகமஸ்மி, 11 இந்திரியங்களுக்குள்ள ஏன்னா மனசு இந்திரியம் தான் நிர்வாகம் பண்ற நான் இருக்கேன். இயமபி ந நிர்தாரணே, எது பூதானாம் நாராயணம் பூதானாம் சேத்தனாவத்தான்னா என்ன அர்த்தம்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி பூத்தம்ன்ற சப்தத்துக்கு இந்த கான்டெக்ஸ்ட்ல ஜீவராசின்னு அர்த்தம். ஜீவராசின்னு சொன்னாலே அதுக்கு ஒரு சைத்தன்யம் இருக்கு, அறிவு இருக்கு, ஞானம் இருந்தால் தான் அதுக்கு பூத்தம்னு பெயர். இப்போ அச்சேதன வஸ்து பார்த்து பூத்தம் சொல்ல போகிறதில்லை. அதனால இப்போ அப்போ அறிவுடைய வஸ்துக்கள் எல்லாம் எது பொதுவாக இருக்கு, அந்த அறிவு தான், நான் தான் அந்த அறிவாகவே இருக்கேன்னு சொல்லுவேன். அதாவது என்னன்னு கேட்டால், அந்த அறிவு தான் அந்த ஜீவராசிக்குள்ளேயே ஒரு சைஷ்டியத்தை கொடுக்கறது. இந்த டெஸ்க் இருக்கு இப்போ நம்ம இருக்கோன்னு சொன்னால், நமக்கு அந்த சேத்தனம் இருக்கிறதுனால தான் நமக்கு உத்கிருஷ்டம் இல்லையா, அதனால் அப்படிப்பட்ட உத்கிருஷ்டம் நான் இருக்குன்னு அதில் சொல்லிட்டேன். ருத்ரானாம் சங்கரஸ்சாஸ்மி, வித்தேஷக யக்ஷ ரக்ஷசாம், வசூனாம் பாவகஸ்சாஸ்மி, மேருஹு சிகரி நாமகம். 23 பத்தியம் ருத்ரானாம் ஏகாதசானாம் சங்கரஹாம் அஸ்மி, 11 ருத்ரர்களுக்குள்ள சங்கரனா இருக்கேன். யக்ஷ ரக்ஷசாம், யக்ஷ ரக்ஷசாலாம் ஒரு கிளாஸ் ஆஃப் டிவைன் செலஸ்டியல் பீயிங்ஸ், அவளுக்குள்ள வைஸ்ரவணா அப்படின்னு இருக்கேன், விஸ்ரவசா இருக்கேன். வசூனாம் அஷ்டானாம் அஷ்ட வசுக்கல்ல பாவகா, பாவகனா நான் இருக்கேன். அக்னி, அதாவது நமக்கு சொத்து வேணும்னு சொன்னால் அக்னியை நம்ம இது பண்ணணும், அச்சனம் இருக்கு. அக்னி பகவானை பிரீத்தி பண்ணால் நிறைய சொத்து கிடைக்கும், வெல்த் கிடைக்கும். ஏன்னா அஷ்ட வசுக்கள் ஒரு ஒருத்தராக இருக்கார். அப்புறம் சிகரினாம் சிகர சோபினாம் பர்வதானாம் மத்திய மேருகு அகம், சிகரினா அந்த சிகரத்தை உடையது மலைகள், மலைகளுக்குள்ள நான் மேருவாக இருக்கேன். புரோதசாம் ச முக்கியம் மாம் வித்தி பார்த்த ப்ரஹஸ்பதி சேனானீனாம் அகம் ஸ்கந்த சரசாம் அஸ்மி சாகரா. புரோதசாம்னு சொன்னால் புரோஹிதன் சொல்கிறோமோ, புரோஹிதன்னு சொன்னாலே என்னன்னா ஹிதத்தை முன்னாடி சொல்கிறவன் அர்த்தம். நீங்களா புரோஹித்து புரோஹித்துன்னு போட்டுக்கிற அளவு ஒன்றும் புரோஹிதமே யாரும் பண்ணுறதில்லை. அவாவா வரா எத்தையோ தண்ணியை கொட்டி தடியால் அடிக்கிறதுன்னு வா எத்தையோ பண்ணிட்டு போகிறான். முன்னாடியே என்ன சொல்லணும், புரோஹிதன்னா என்னென்னா ஒரு ஆற்றுல அவள் வந்து சாஸ்திரத்தை பார்த்தா சொல்லணும், 7 வயசில் உபநயனம் பண்ணு, தனக்கு ஆதாயத்துக்காக இல்லை சாஸ்திரத்தை நீ ஃபாலோ பண்ணணும்னு, சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்கன்னா தான் உடனே எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு கவலைப்படாத, கேட்டரிங்லேருந்து மொத்தத்தை நான் பாதுகேன் அப்படின்ற அந்த மாதிரி எண்ணத்தில் இல்லாது. அந்த குடும்பத்துக்கு ஒரு சிரேயஸ் உண்டாகணும், காலாகாலத்தை கல்யாணம் தான் பண்ணணும். நீங்கள் பாருங்க இது ஒரு அவலையாக இருக்குது, நிறைய பேர் நின்று போய்ட்றா அப்படியே, என்ன பிரயோஜனம் சொல்லுங்க, யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. அதனால் ஏன்னா நம்மளால் அந்த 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 சமயத்தை விட்டுடுறோம், சமயத்தை விட்டாச்சுன்னா விட்டது, மிஸ் த பஸ், அந்த கதை தான் ஆகிடுறது. படிக்கணும், எல்லாம் பண்ணணும், இருக்கிறதுக்குள்ளே தான் எல்லாமே சேலஞ்ச் தான், எதுவுமே தனியாக இருக்கிறதும் சேலஞ்ச் தான். நிறைய பேர் நினச்சிட்டு தனியாகவே இருந்துருன்ற அதுவே பெரிய சேலஞ்சு. ஆக மொத்தம் நமக்கு இந்த சிஸ்டம் மட்டும் வெளில போக முடியாது, அது தீர்மானம் தெரிஞ்சுக்கணும். எப்படி இருந்தாலும் சேலஞ்சு தான், அது கூட 2 பேர் இருந்தால் ஒத்தாசையாக ஏதோ 4 6 நாள் சண்டை போட்டால் கூட 1 நாள்லேருந்து பேசி பேசிட்டு இருக்கலாமோனா, அதுக்கான ஒரு இது போகணும். அதனால் எதுக்கு இது சொல்கிறேன் அப்படின்னா, அட்லீஸ்ட் அந்த ட்ரெண்டு திரும்பி வரணும்,
அந்த 21 வயசு 25 வயசுன்ற ஒரு இதுல வச்சுட்டு அந்த விவாகம்ன்றத இல்ல பெண்களுக்கும் சொல்றேன், பெண்கள் தான் 20 ஒரு டிகிரி ஒரு அதே தெரியல அவளை படிச்சு முடிச்சு வேலைக்கு போனோம் ஒரு என்ன ஆச்சுன்னா ஒருத்தர் பாருங்க 40 வயசு ஆச்சு ஒரு பொண்ணுக்கு 40 வயசு ஆச்சு நம்ம ஆத்துக்கு சொன்னா நம்மள ஒரு சொன்னா சரி என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார் அவருக்கு 45 வயசு ஆச்சு அவர் ஏதோ ஏதோ ரீசன்ஸ்னால கல்யாணம் இது தடைப்பட்டு போயிடுது சொன்னா அந்த பொண்ணத்துக்குற சொல்றா இல்ல இல்ல ரொம்ப வயசு வித்தியாசம் ஜாஸ்திங்கிறா இதுவே 40 ஆயிடுது 40ன்றது பாதி வாழ்க்கை போயிடுது இதுக்கு மேல 2 வயசு வித்தியாசம் பார்க்கணும்னு சொன்னா என்ன இனிமே பகவான் ஒருத்தர் சிருஷ்டி பண்ணி பரிச்சயவே 42 வயசு சிருஷ்டி பண்ண முடியுமா அந்த மாதிரியா இன்னைக்கு ஒரு இது இருக்கு அதனால சொல்ல வேண்டியிருக்கு அது புரோஹிதனா இருக்க என்ன பண்ணணும் முதல்ல அந்த ஆத்துக்கு நல்லதை சொல்லணும் தித்தியெல்லாம் ஆக்சுவலா வாத்தியார் நோட் பண்ணி வச்சுப்பா நம்ம மறந்தா கூட எங்க ஆத்து சின்ன வயசுல ஞாபகம் இருக்கு எங்க ஆத்துக்கு வர வாத்தியார் டைரி வச்சுருப்பாரு அதுல வந்து அந்த எங்க தாத்தாவோடது அஷ்டமி இல்ல பாட்டியோடது மார்கழி மாசத்துனா சப்தம் அதை எழுதி வச்சுன்னு போவார் அவரே ஒரு ஒரு 2 வாரம் முன்னாடி அங்கேருந்து ஒருவர் ஆத்துக்கு வந்து இது சாதம் வருதுன்னு ஞாபகப்படுத்துவார் இன்னைக்கு நம்ம உட்காந்து தேடி இருக்கோம் அஞ்சாயிரத்து தேடுற எங்க முன்னாடியே கிருஷ்ணபக்ஷமா எல்லாருக்கும் அப்பதான் டவுட் வரும் சுக்லபக்ஷமா கிருஷ்ணபக்ஷமா தெரியல ஒரு வருஷம் இதே டவுட் தான் தேடிட்டு இருக்கோம் அப்போ யாரோ வாத்தியாரை கூப்பிடுறோம் அவன் ஒரு சாதம் பண்ணி வச்சுட்டு வந்து இமெல்லாம் இருக்கு அப்படி புரோஹிதன் எதுக்கு சொல்ல வந்தா புரோஹிதன்றதுக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அது புரோஹிதனா இருக்குதுன்றது ஒவ்வொன்றும் விடாம பார்த்து அவ சொல்லணும் இதை பண்ணுங்கோ அதை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லணும் அப்படி ப்ரஹஸ்பத்தினா யாருன்னா அவர் தான் புரோஹிதனா இருக்கார் அப்படி அவாள்லயே உத்கிருஷ்டனா ப்ரஹஸ்பதியா இருக்கேன் சேனானி நாம் அப்படின்னா சேனானி சேனாபதி அவைகள்ல ஸ்கந்தனா இருக்கேன் சரசாம்னா நீர்நிலைகள்ல சாகரமா இருக்கேன் ஆனா அதான் ஹியூஜ் பெருசு மகரிஷி நாம் பிருகுரகம் மாமனாரே சொல்லிட்டார் ஏன்னா பார்கவி தான் தாயாருக்கு பெயர் பிருகனுடைய புத்திரியார் அல்ல மகரிஷி நாம் பிருகுரகம் கிராம் அஸ்மி ஏகமக்ஷரம் அந்த ஓம்ன்ற அக்ஷரம் இருக்கும்னா அதுக்கு அவ்வளவு வசதி மேன்மை யஜ்ஞானாம் ஜபயஜ்ஞோஸ்மி ஸ்தாவரானாம் ஹிமாலயா மகரிஷினாம் மரிச்சியாதியினாம் பிருகு அகம் மரிச்சி முதலிய முனிவர்களில் ரிஷிகளில் நான் பிருகுவா இருக்கேன் அர்த்தாபிதாயின சப்தாக கிரக அர்த்தத்தை சொல்லக்கூடிய சப்தங்கள் இருக்கோம்னா அதுல நான் என்ன இருக்கேன் அந்த ஏக்கம் அக்ஷரமா இருக்கேன் பிரணவமா இருக்கேன் யஜ்ஞானாம் உத்கிருஷ்ட ஜபயஜக ஜபம் பண்றதே பெரிய யஜ்யம் ஏன்னு சொல்ல வச்சுக்கோ சாதாரண யஜ்யம் நினைச்சா கூட இந்திரியங்களுக்கு அவகாசம் கிடைக்கும் ஏதாவது ஒரு அவர்கள் பிரீத்தி பண்ணணும்னா கண்கள் வந்து எதையோ பார்த்துக்கலாம் கை எதையோ பண்ணிக்கலாம் ஆனால் ஜபம் பண்றதா இருந்தா இந்திரியங்களுக்குலாம் ஸ்கோப்பே கிடையாது எல்லாம் ரொம்ப அந்த அளவுக்கு ஒரு இது வேணும் கண்ட்ரோல் வேணும் அதனால யஜ்யம் பண்றத கூட நான் ஜபயஜமா இருக்கேன் ஜபயம் தான் அதுல உத்கிருஷ்டமானது பர்வத மாத்திரானாம் இமவான் அகம் ஸ்தாவரானம் ஏன்னா முன்னாடியே மேருகு சிகரம் சொல்லிட்டார் அதனால இங்க அர்த்தம் பண்ணிட்டார் பர்வத மாத்திரம்னா இம்மூபலா இருக்கக்கூடிய விஷயங்கள் இமாலயமா இருந்துருக்கேன்னு சொல்லிட்டார் அஸ்வத்த சர்வ விரக்ஷானாம் தேவரிஷீனாம் ச நாரத கந்தர்வானாம் சித்திர ரத சித்தானாம் கபிலோ முனிகி அஸ்வத்தம்னு அந்த பீப்புள் ட்ரீ இந்த அரச மரம் அதுவா இருந்துருக்கேன் அப்புறமா தேவரிஷிகள்ல நாரதனா இருக்கேன் சித்திர ரத்தன்ற கந்தர்வனா இருந்துருக்கேன் சித்தர்கள்ல கபிலனா இருக்கின்ற நாலு சேர்த்து ஒரே வியாக்கியானம் உச்சை ஸ்ரவசம் அஸ்வானாம் இந்திரனுடைய குதிரைக்கு பேர் உச்சை ஸ்ரவசன் பேர் அதுவா இருக்கேன் குதிரைகள்ல உச்சை ஸ்ரவசா இருக்கேன் அமிர்தோத்பவம்னா ஏன்னா அது அமிர்தத்திலே உண்டாச்சு இப்போ பிராட்டி வரைச்சு அப்ப உச்சை ஸ்ரவசெல்லாம் வருது அந்த கடலை கடையச்சு அதனால ஐராவதம் கஜேந்திரானாம் ஐராவதமா இருக்கேன் கஜேந்திரங்களுக்குள்ள யானைகளுக்குள்ள ஐராவதமா இருக்கேன் நரானாம்ச்ச நராதிபம்னு போட்டுட்டார் அதுதான் அவிவார் படைச்சு திருவுடை தேவரை திருவுடை மன்னரைக்கானில் திருமாலை கண்டேன் என்னும் சாதிக்கிறார் திருவாய் மொழியில் ராஜாவை பார்த்தாலே நம்மாழ்வாருக்கு திருமாலை பார்த்த மாதிரி தோன்றது ஏன்னா அந்த அம்சம் அதில் கலந்துருக்கு அந்த அம்சமானது இதில் கலந்துருக்கு திருவுடை மன்னரைக்கானில் திருமாலை கண்டேன் என்னும் சொல்கிறார் அப்போ அவருக்கு இதே தான் இந்த கீதையின் அனுசந்தானம் தான் அப்படின்னா எப்படியோ அவன் வந்து அந்த பதவிக்கு வந்துடுறான் கோஷ்டிபுரம் சுவாமி சொல்லுவார் எங்கள் வாத்தியார் சொல்லுவார் கோஷ்டிபுரம் சுவாமி பெரிய மகான் இருந்தார் அவன் என்னதான் நாத்திகனோ எது இதுவெல்லாம் இருந்துட்டு போட்டோம்
அவன் அந்த அந்த பதவிக்கு வரான்னாலே அவன்கிட்ட ஏதோ ஒரு அம்சம் கலந்தாதான் வர முடியும். பகவானுடைய அம்சம் இல்லாட்டி அவனால் வர முடியாதுன்னு ஏதோ பண்ண ஒரு பூர்வஜம சுக்ருத்தம் அவனுக்கு இருக்கு. அதனால தான் அந்த சேரில் வந்து உட்காரான்னு வரான், யார் வந்தாலும் அப்படின்னு வரான். அது மாதிரி நராதிபம் ஆயுதானாம் மகம் வஜ்ரம் ஞாபகம் ஷோடசாஸ்திரத்தில் வருது. ஆயுதானாம் மகம் வஜ்ரம் நித்திய கீயது எஸ் சவகான்னு சோதத்தில் வருது. ஆயுதங்கள்லாம் வஜ்ராயுதமாக இருக்கேன்னு சொல்ற. தேனூனாம் அஸ்மி காமதுக்கு காமதேனுமா இருக்கேன் பசுக்கல்ல. பிரஜனஷாஸ்மி கந்தர்ப்பா சந்ததியை உண்டு பண்ணுறதுல நான் கந்தர்ப்பனாக இருக்கேன் மன்மதனாக இருக்கேன். சர்ப்பானாம் அஸ்மி வாசுகிஹி சர்ப்பங்களுக்குள்ள வாசுகியாக இருக்கேன். ஓகே அனந்தஸ்சாஸ்மி நாகானாம் போட்டுண்டர். அப்போ சர்ப்பமும் நாகமும் ஒன்றுன்னு கேட்டால் சர்ப்பம்ன்றது சாதாரணமாக இருக்கக்கூடிய பாம்பு, நாகம்ன்றது நிறைய தலைகளை கொண்ட பாம்பு, அதில் நான் அனந்தனாக இருக்கேன். வருணக யாதசாமகம் அந்த நீர் சம்பந்தப்பட்ட ஜல சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நான் வருணனாக இருக்கேன். பித்ருணாம் அரியமா சாஸ்மி பித்ருகளுக்குள்ள அரியமாவாக இருந்துருக்கேன். சம்யமதாம் அகம் யமஹா கட்டுப்படுத்துகிறவாள் நான் யமனாக இருக்கேன்னு சொல்கிறார். சர்வவிருக்ஷானாம் மத்தியே பூஜ்யா அஸ்வத்தை ஏவ அகம் அதான் அரச மர சத்துன்னு சொல்லலாம். அரச மர சத்து அவ்வளோ விசேஷமான ஒரு விஷயம் அரச மரத்தை சுத்துறது. அப்படி சர்வவிருக்ஷானாம் மத்தியே அனைத்து விருட்சங்களுக்கு நடுவில் நான் என்ன பண்ணுறேன் பூஜ்யா மதிக்கத்தக்க அஸ்வத்தமாக இருந்துட்டுருக்கேன். தேவரிஷினாம் மத்தியே பரம வைஷ்ணவன்னு பாஷ்யக்காரர் போட்டுட்டார். நாரதா தான் பரம வைஷ்ணவ வெறும ரிஷி இல்லை பரம வைஷ்ணவன் நாரதான் இருக்கேன்னு போட்டுட்டார். கந்தர்வானாம் தேவகாயக்கானாம் மத்தியே கந்தர்வர்கள் என்ன வேலைனா தேவகானம் பண்ணுறது அவருக்கு வேலை. கிண்ணறர் வெள்ளர்கள்னா அவ தொண்டடி படுற பாருங்க கந்தர்வர் கந்தர் கந்தரவர் இவர்லாம் படுற பாருங்க அவளுக்கு என்ன வேலை தேவகானம் பண்ணுறதா. அதில் சித்திரரத்தனாக இருந்துருக்கேன். சித்தானாம் தான் விசேஷமாக போட்டுட்டார். கபிலரை விட்டு கொடுக்கல. சித்தானாம் யோகநிஷ்டானாம் பரமோபாசியா கபிலஹ அகம். ஏன்னா கபிலர் வந்து அவர் என்ன பண்ணார் பிரகிருதி வேற புருஷன் வேறன்ற விவேகம் அவருக்கு இருந்தது. அதுக்கு மேலே பரமாத்மாவில் அவர் சொல்லாட்டி கூட சாங்கியத்தில் ஆனால் பிரகிருதி வேற புருஷன் வேறன்னு 25 தான் ஒத்துன்னு இருக்கார். அதனால் அவர் என்னன்னு கேட்டால் யோக நிஷ்டர் இந்த சித்தி இருக்கு பாருங்க அஷ்ட சித்தி என் சித்தின்னு சொல்லாலும்னா அதெல்லாம் சாங்கியத்திலையும் உண்டு அஷ்ட சித்தி உண்டு அதனால்தான் சித்தர்னு அவருக்கு பெயர். அப்படி சித்தியை அடைந்தவர் என்னன்னு கேட்டால் யோக நிஷ்டர்களுக்குள்ள பரம உபாசியா கபிலா. சர்வேஷம் அஸ்வானாம் மத்தியே அமிர்த மதனோத்பவம் உச்சைஸ்ரவசம் மாம் வித்தி. அனைத்து குதிரைகளுக்கு நடுவில் அமிர்த மதனத்தின் போது உண்டான உச்சைஸ்ரவஸ் நான் தான். கஜேந்திராணாம் சர்வேஷாம் மத்தியே அமிர்த மதனோத்பவம் ஐராவதம் மாம் வித்தி. அதே சந்தர்ப்பத்தில் அமிர்த மதனத்தின் போது உண்டான ஐராவதம் இருக்கேன் நான் தான் ஐராவதமாக இருக்கேன். அமிர்தோத்பவம் இது ஐராவதஸ்யாபி விசேஷனம் அதான் அங்கே போட்டுட்டார். அந்த ஸ்லோகத்தில் போட்டுட்டார் அமிர்தோத்பவம்னு ஒரு தடவை தான் பிரயோகம் ஆயிருக்கு. ஆனால் அந்த முன்னாடியும் அந்நயமாகும் பின்னாடியும் அந்நயமாகும் மத்தியம நியாயம் பேர். மத்தியமாக ஒரு இது போட்டுருக்கா செயின் போட்டுருக்கான்னா அதில் ஒரு லாக்கெட்டோ ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த மணி எந்த பக்கத்துக்கு சொந்தம் இந்த பக்கத்துக்கு சொந்தமாக இந்த பக்கம் சொந்தமானா ரெண்டு பக்கத்துக்கும் அது சொந்தமாக இருக்குது. அது மாதிரி இங்கே அமிர்தோத்பவம் 27 ஸ்லோகத்தில் அமிர்தோத்பவம்னு ஒரு வாட்டி பிரயோகம் பண்ணால் கூட அது உச்சேஷவசத்துக்கும் போகிறது ஐராவதத்துக்கும் போகிறது விசேஷமாக. ஏன்னா ரெண்டுமே வந்து பார்க்கடலை கடைஞ்சப்போ வந்தது. நரானாம் மத்தியே ராஜானம்மாம் வித்தி நரர்களுக்குள் ராஜான்னு தெரிஞ்சுக்கோ. ஆயுதானாம் மத்தியே வஜ்ரம் ததகம் ஆயுதங்களுக்குள்ள வஜ்ராயுதம் ரொம்ப ஸ்ட்ராங் அதுவாக இருக்கேன். தேனூனாம் ஹவீர் துகானாம் மத்தியே காமதுக்கு திவ்யா சுரபிஹி அது ஒரு திவ்யமான ஒரு பசு அப்படி இருந்துட்டுருக்கேன். பிரஜனஹ ஜனனஹேத்து கந்தர்ப்பஹாச்ச அஹமஸ்மி பிரஜைகளை உண்டாக்குறதுல அதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது கந்தர்ப்பனாக இருந்துட்டுருக்கேன். சர்ப்பாஹான்னு போட்டுட்டார். ஏக சிரசா ஒரு தலையை கொண்டதில் சர்ப்பம்னு பெயர் அவைகளுக்குள்ள வாசுகியாக இருக்கேன். நாகாகனா பகு சிரசா பல தலைகளை கொண்டது நாகம் அவைகள் என்னவா இருக்கேன் அதில் நான் வந்து அனந்தனாக இருக்கேன். யாதாம்சி ஜலவாசினக யாதாம்சின்னு சொன்னால் ஜலவாசி ஜலவாசினா ஜலத்தில் வசிக்கக்கூடியவைகள் அதில் நான் வருணனாக இருக்கேன். அத்ராப்பி நான் நிர்தாரணை சஷ்டி தண்டையத்தான் வைவஸ்வதா அகம்னு போட்டுட்டார். அங்கேயும் வந்து அது நிர்தாரணம் பண்ணக்கூடிய சஷ்டி கிடையாது அவைகளுக்குள்ள அர்த்தம் என்ன கேட்டால் நான் வந்து அவைகளுக்கு பத்தியாக இருக்கக்கூடிய வருணன்னு போட்டுட்டார். தண்டையத்தாம் யமனுக்கு என்ன வேலை தர்மராஜன் பெயர் தண்டனை கொடுக்கறது யமன் தான் ஃபஸ்ட் ஸ்டெப்பில். அவைகளில் நான் என்னவா இருக்கேன்னு கேட்டால் யமனாக இருந்துருக்கேன்னு போட்டுட்டார்.
பிரஹ்லாதஸ்யாஸ்மி 30வது பிரஹ்லாதஸ்யாஸ்மி தைத்யானாம் காலஹ காலயதாமஹம் மிருகாணாம் ச மிருகேந்திரோஹம் வைனதேஷ்ச பக்ஷிணாம் பவனஹ பவதாமஸ்மி ராம சஸ்திரபிருதாமஹம் ஜஷானாம் மகரஸ்யாஸ்மி ஸ்ரோதசாமஸ்மி ஜாஹ்னவி. பிரஹ்லாதனாக இருக்கேன், தைத்தியர்களுக்குள்ள அசுரர்களுக்குள்ளே நான் நன்னமாக இருக்கேன், நான் வந்து பிரஹ்லாதனாக இருக்கேன். அவன் ஒன்று வசத்தியானவன். காலஹ காலதா காலயதாமஹம்னா இந்த காலத்தை காலன்றதுன்னு கேட்டீங்கன்னா காலன்றது ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு எண்டை குறிக்கிறது. இப்போ ஒரு புஷ்பம் இருக்குன்னு சொன்னால் அந்த புஷ்பமானது ஒரு நாள் கணக்கு, அந்த 12 hours கணக்கு வச்சுக்குவோம். அப்போ அங்கங்கே அந்த எண்டை நிர்ணயிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நான் வந்து யமனாக இருக்கேன்னு சொன்னால் மிருத்யுவாக இருக்கேன்னு அர்த்தம். ஏன்னா சில சமயங்களில் வந்து சில விஷயங்களுக்கு காலம் வந்து லிமிட்டை குறிக்கிறது, ஆனால் சில விஷயங்களுக்கு டெத்து வந்து எண்டை குறிக்கிறது. ஏன்னா டெத்து வந்து காலத்தை அனுசரித்து இல்லை, 100 வயசுன்னு சொன்னால் கூட சில பேருக்கு சீக்கிரமாகவே மரணமான சம்பவிக்கிறது, இல்லை சில பேருக்கு 100னா 120க்கு போகிறது. அப்போ காலத்துலேயும் அப்போ என்ன கேட்டால் மிருத்யுவானது அந்தத்தை நிர்ணயிக்கிறதுனால மிருத்யுவாக இருக்கேன். மிருகங்களில் மிருகேந்திரன்னா சிம்மமாக இருக்கேன். வைனதேஷ்ட பக்ஷினாம் கருடனாக இருக்கேன் பக்ஷிகளுக்குள்ளே. அனர்த்த பேசுதையா கணயதாம் மத்தியே காலக மிருத்யுகாம்னு போட்டுட்டார். அதான் இதெல்லாம் அனர்த்த பேசுதையான்னு சொன்னால் இதெல்லாம் வந்து ஒரு அழிவை ஏற்படுத்தமோ அவைகளில் நான் மிருத்யுவாக இருந்துட்டேக்கேன்னு சொன்னார். பவனஹ பவதாமஸ்மி ராமஹ சஸ்திரபிருதாமகம் வீசுவை, அதாவது பவனம்னாலே வீசுதல், அவைகளுக்குள்ளே நான் காற்றாக இருக்கேன். சஸ்திரபிருதாமகம் ராமஹ சஸ்திரங்களை தரிப்பதில் நான் ராமனாக இருக்கேன். மீன் ஜஷஹன மீன் மீன்களில் நான் என்னவாக இருக்கேன், மகரமாக இருக்கேன். மக்கரன்றது ஒரு ஜீவ ஒரு மீன் விசேஷம், அதான் மக்கர குண்டலஹான்னு பெருமாளுக்கு பெயர். ஸ்ரோதசாம் அஸ்மி ஜாஹ்னவி நீர் நதிகளுக்குள்ள கங்கையாக இருக்கேன். பவதாம் பவதாம்னா கமனஸ்வபாவானாம் பவனஹ அகம். இப்போ பாட்டு என்னன்னா கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததால் கொடி அசைந்ததான் கேட்குறான். இப்போ எது மூமெண்ட்டுக்கு எது காரணம்னு சொன்னால் காற்று தான் காரணம். அதான் காற்று அழுத்த தாழ், அதாவது காற்றுன்றது ஒன்று புரிஞ்சுக்கணும், ஜலம் மாதிரி எல்லா இடத்துலையும் காற்றுன்றது இருந்துட்டுருக்கு. பட் காற்று இருந்தால் கூட அதுலேயும் அந்த மூமெண்ட்டுக்கு ஸ்கோப் இருக்குது. இப்போ சமுத்திரமானது அவ்வளோ பூர்த்தியாக இருந்தாலும் அதில் அலைகள் வரா மாதிரி காற்று மண்டலத்தில் இல்லைனா எங்கேயோ ஒரு டிப்ரெஷன் இருந்துகிட்டே இருக்கும், அதனால தான் அது ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது. அப்படி ஃப்ளோ ஆகிறதுக்குள்ளே நான் ஃப்ளோ ஆகக்கூடிய விஷயங்கள் நான் காற்றாக இருக்கேன். சஸ்திரபிருதம்னு போட்டுட்டார். சஸ்திரபிருத்தம் மாத்திர விபூதிஹி அர்த்தாந்தராபாவாத்துன்னு போட்டுட்டார். சஸ்திரங்கள் தரிக்கிறதுன்னு கேட்டால் இது விபூதி, அதுவே ஒரு ராமன்னு சொன்னதால ராமனும் பெருமாளாக போயிட்டதுனால அது விபூதி, அதிலே நான் வந்து ராமனாக இருக்கேன்னு போட்டுட்டார். ஆதித்யாதேகாச்ச க்ஷேத்ரஜ்ஞாக ஆத்மத்வேன அவஸ்தச பகவத ஷரீரதையா தர்மபூதா இது சஸ்திரபிருத்த ஸ்தானியாக. இந்த ஆதித்யர்கள்லாம் என்னன்னு கேட்டார், அவைகள்லாம் எம்பெருமானுக்கு அந்த விபூதியில் அடங்கி இருக்கிறதுனால அப்போ எல்லாத்தையும் தரிக்கக்கூடிய சக்தியாக ராமனாக இருந்துட்டுருக்கேன்னு அங்கே போட்டுட்டார். சர்க்கானாம் ஆதினந்தச்ச மத்தியம் செய்வாகம் அர்ஜுன அத்தியாத்ம வித்யா வித்யானாம் வாதஹ பிரவததாமகம். சர்க்கானாம் ஆதினந்தச்ச மத்தியம் செய்வாகம் அர்ஜுன, எல்லாத்துக்கும் இந்த சிருஷ்டி இருக்கணும், எல்லாத்துக்கும் முதல் நானே, முடிவும் நானே, மத்தியமும் நானே. வித்யைகளுக்குள்ள அத்தியாத்ம வித்யை, ஏன்னா லோகத்தில் எவ்வளவோ வித்யைகள் இருக்குது, அவையெல்லாம் சுவாமி தேசியம்னு சொல்கிறார். சுமையான கல்வின்னு சொல்கிறார், எல்லாமே பேர்டன் தான். படிக்க ஜெயவே சுமை இருக்குது பாருங்க, பையை தூக்கிட்டு போகிற பசங்களால் தூக்கிட்டு போக முடியல, படிக்க ஜெயவும் சுமை, படித்து முடித்த பிறகு வெறும் சுமையாக இருந்திருக்கேன் டிகிரி எல்லாம். ஆனால் ஆத்ம வித்யா இருக்கு இல்லையா, அந்த ஆத்ம வித்யா உத்கிருஷ்டமான வித்தி, நான் அதுவாக இருக்கேன். வாதஹ பிரபததாம் வாதம் பண்ணுறவாளுடைய வாதமாக நான் இருக்கேன், என்ன அர்த்தம்னா அந்த புத்தியை நான் இருக்கேன்னு சொல்கிறேன். சிஜந்தி சர்க்காக, சர்க்காக்கு என்னென்னா ஜீவராசிகள் அர்த்தம், தேஷாம் ஆதிஹி ஆதி என காரணம் நான் தான். சர்வதா சிஜ்யமானாம் சர்வேஷாம் பிராணினாம் தத்ர தத்ர சிரஷ்டாரஹ அகமேவ இத்தியர்த்தஹ. ஏன்னா ஒரு ஒரு க்ஷணத்துலேயும் லோகத்தில் எவ்வளவோ ஜீவராசிகள் உண்டாகிட்டே இருக்கு. முன்னெல்லாம் ஒன்று போடுவான் அந்த திடீரில் கொக்கு ஒன்று பறந்துட்டு போகும், பெரிய பேக் ஒன்று தூக்கிட்டு வரீங்க பார்த்துக்கல தெரியல, ஒரு ஒரு குழந்தையாக அதில் போட்டு அதாவது அந்த பாப்புலேஷன் இதுக்கு போட்டுன்னே இருப்பான் எக்ஸ்ப்ளோஷனுக்கு. அது மாதிரி ஒரு ஒரு க்ஷணத்துலேயும் மேடம் இருக்காங்க, எவ்வளவோ
இல்லையா, ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லையே, ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் எத்தனையோ வார்டு இருக்கு. ஒரு நாளைக்கு 10 குழந்தை பிறகுனா அப்போ எவ்வளவோ இடத்துல மட்டுக்கு குழந்தைகள் பிறந்துன்னே இருக்கு. குழந்தைகள்லாம் குழந்தைகள் மட்டும் இல்லை, ஜீவராசிகள்லாம் பிரசவிச்சுட்டே இருக்கு. அப்போ எல்லாத்தையும் பிரசவித்தாவா நான் இருந்துட்டு இருக்கேன். ததா அந்த சர்வதா சம்ஹியமானம் தத்த சம்ஹர்த்தாரா அப்படி அகமேவ. அதே மாதிரி நியூஸை போட்டோம்னா பிறப்பை பற்றி சொல்கிறது இல்லை, நியூஸில் இறப்பு தான். அந்த நாட்டில் இவ்வளோ பேர் செத்து போயிட்டா, இந்த நாட்டில் இந்த விமானத்தை காணும், இந்த கப்பலை காணும், இதையே தான் போட்டுருக்கான். அப்போ ஒரு ஒரு க்ஷணமும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் போயிட்டே இருக்கான். அந்த சம்ஹர்த்தாவை நான் தான் இருந்துட்டுருக்கேன். ததாச்ச மத்தியம் பாலனம் சர்வதா பால்யமானம் பாலயித்தாரஸ்ச அகமே வித்தியர்த்தா. அதே மாதிரி அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் காக்கும் தொழிலை பண்ணக்கூடிய நான் தான் அந்த ஒரு பாலகனாக இருந்துட்டுருக்கேன். ஸ்ரேயசாதன பூதானாம் வித்யானாம் மத்தியே, ஸ்ரேயஸுக்கு ஹேத்துவாக இருக்கக்கூடிய வித்தியைகள், மிச்ச வித்தியைகள்லாம் ஸ்ரேயஸ்க்கு சாதனமாக இல்லை, அப்படிப்பட்ட வித்தியைகளுக்குள்ள பரம நிஸ்ரேய சாதன பூதா அத்தியாத்ம வித்யாகம் அஸ்மி. இப்போ களவும் கற்று மரம்னு சொல்கிற, அப்போ அது கூட ஒரு வித்தியன்னு சொன்னால் அதெல்லாம் எடுத்துக்கல. ஸ்ரேயஸ்க்கு எதெல்லாம் ஹேத்துவாக இருக்கோ அப்படிப்பட்ட வித்தியைகளுக்குள்ள பரமஸ்ரேயஸா மோக்ஷத்துக்கு எது வழியை கொடுக்குறதோ எது அத்தியாத்ம வித்யா, அப்படிப்பட்ட வித்தியை நான் இருக்கேன். ஜல்ப விதண்டாதி குருபதாம் தத்துவ நிர்ணயாய பிரபுத்துவ வாதக யஹ சஹாஹம். அதாவது வாதம் பண்ணுறதுன்னு சொன்னால் நிறைய பல வகை இருக்குது. இல்லை விதண்டாவாதம் சொல்கிறோம், நம்மளே சொல்கிறோம் போகிற விதண்டாவாதம் பண்ணிட்டு இருக்காதுன்னா விதண்டாவாதம்னு கேட்டால் ஒத்துக்கவும் மாட்டா, அது சொல்கிறதுலையும் பாயிண்ட் இருக்காது, அதையே சொல்லிட்டு இருக்கிறது. அப்படி ஒரு வாதம் இருக்குது, அதை எங்கே சொல்லலை. அதில் வாதகன்னு சொன்னாலே ரீசனோடு பேசுகிறதான் வாதகன்னு பேர். அப்படி ஏகப்பட்ட இதில் உலகல் இருக்குது, ஜல்பகா இருக்குது, வெறுமை எத்தையோ ஆர்கியூ பண்ணுற சேர்க்காக இது ஆர்கியூ பண்ணி இருக்கிறது. ஆணைக்கு சொல்லணும்னா ஆணைக்கு அறம்னா குதைக்கு குரம்னா சொல்ல பாருங்க மாதிரி எத்தையோ ஒன்ற மாதிரி சொல்கிற, அதெல்லாம் இல்லாமல் அதில் வாதமாக நான் இருந்துட்டுருக்கேன். அக்ஷராணாம் அகாரோஸ்மி த்வந்த்வஹா சாமாசிகஸ்ய அகமேவ அக்ஷய காலஹ தாதாஹம் விஸ்வதோமுகஹ. அக்ஷரங்களுக்குள்ள அகாரமாக இருக்கேன், சப்தங்களுக்குள்ள பிரணவமாக இருக்கேன்னு போட்டார். அந்த பிரணவத்துக்குள்ளே என்னவா இருக்கேன், அகாரமாக இருக்கேன். அகாரோ விஷ்ணு ஜெகதுதயஸ்திதின்னு பட்டருடைய ஸ்லோகம் இருக்கு. அகாரன்றது விஷ்ணுவை குறிக்கிறது. த்வந்த்வஹ சமாசம், சமாசன்றது இது வந்து கிராமர் சம்ஸ்கிருதத்தில் நிறைய விதமான காம்பவுண்டிங் இருக்குது. அதில் என்னென்னு கேட்டீங்கன்னா த்வந்த்வ சமாசத்தில் மட்டும் அது ஒரு விசேஷமான சமாசம், ரெண்டு சப்தங்களுக்கும் முக்கியத்துவம் ஜாஸ்தி. ரெண்டுன்னு இல்லை, எத்தனை சப்தங்கள் சேர்கிறதோ அத்தனை சப்தங்களுக்கும் முக்கியத்துவம் ஜாஸ்தி. அதனால் அப்படிப்பட்ட அதில் நான் அதுவாக அந்த துவந்தமாக இருந்துட்டுருக்கேன். அக்ஷயா காலஹ, அதாவது காலத்தில் கூட அக்ஷயமான காலமாக இருந்துட்டுருக்கேன். க்ஷயமான காலம் இல்லை, அக்ஷயமான அழியாத காலமாக இருந்துட்டுருக்கேன். தாத்தாகம் விஸ்வதோமுகா, நான் தான் கிரியேட்டர். விஸ்வத்தோ முகான்னு சொன்னால் எல்லா பக்கத்துலையும் எனக்கு முகம் இருக்குன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, ஐ ஆம் ஆம்னிஷியன்ட் அர்த்தம், அனைத்தையும் அறியும் சக்தியை உடையவன். அக்ஷராணாம் மத்தியே அகாரோவை சர்வா வாக்குன்னு ஸ்ருதியை கட்டுறதுல இது ஸ்ருதி சித்தா. எல்லா வாக்குகளும் எங்கே போய் அடைய, கடைசியில் லயத்தை அடையிறதுனா ஒரு அக்ஷரத்தில் போய் போய் அடையிறது. ஒரு பெரிய இப்போ இது போய் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கான் லிங்குஸ்டிக்ஸில், சவுண்டு வந்து ஒன் ஆர் மெனி அப்படின்னு ஒரு ரிசர்ச் இருக்கிறது. ஒரு சவுண்டா பல சவுண்டா ஏன்னு பார்த்தால வச்சுக்கோ, நம்ம பேசுகிறோம் இல்லையா, பேசுகிறதே பெரிய விந்தை. நம்ம அதை எப்படி பேசணும்னு யோசிக்கிறதே இல்லை, வாய்க்கு வந்து அதை பேசின்னு இருக்கோம். ஆனால் பேச்சு எப்படி பேசுகிறோன்னு யோசித்து பார்த்தோம்னா நாபியிலேருந்து ஒரு எஃபர்ட் ஒரு சதை அழுத்துறதுனால அந்த சப்தமானது வெளில வருது. பட் உள்ளேந்தே வந்து சென்டென்ஸாக வரலையே, உள்ளேந்து அவ்யக்தமாக தான் வருது. இங்கே வந்து என்ன இருந்து கேட்டால் ஒரு ஒரு பாகத்தில் அது பட்டு நோட்ஸ் மாதிரி, இப்போ கீபோர்டு வாசிக்கிறோம் வச்சுக்கோங்கோ, இல்லை வயலின் வாசிக்கிறோம் அப்படின்னா அந்தந்த தந்தியில் அந்தந்த இடத்துல வகைச்சி ஒரு சப்தம் வருதுனோ, அது மாதிரி மியூசிக்கல் கார்டு உள்ள அங்கங்கே அது பட்டு நம்ம சங்கல்பத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறுறது. அப்போ ஒரே இப்போ வயலினில் போ போட வச்சுக்கோங்க, வயலின்னா ஏன் அடிக்கடி கேட்டுருக்காங்க வயலின் இப்போ சொல்லிட்டு இருக்கேன், அதை போ போடச்சு ஒரே சவுண்டு தான், ஆனால் ஒரு தந்தியில் அப்படி விரலை வச்சோட சவுண்டு மாறுறது. அப்போ இவன் சாரி காமா பாதான்னு சொன்னால் கூட இருக்கிறது ஒரு சவுண்டா பல சவுண்டான்னு கேட்டால் இருக்கிறது ஒரு சவுண்டு தான் தோன்றது. அந்த சவுண்டை நம்ம அந்த ஸ்தானத்தை மாற்றினோம்னா வேறே கேட்கறது இல்லையா, அப்படி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கான் அன்னைக்கு. சவுண்டெல்லாம் ஒன்றா மினியான் அப்படி பார்த்தோம்னா எங்கே
துவைத்தம் அத்வைதம் இல்லை ஒன்றுலேயும் எல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆகுதுன்ற பட் இல்லை சத்தியம் ஒத்துனானோ அவன் என்ன பேசிஸில் பண்ணான் தெரியல துவைத்தமா அத்வைத்தமானு இல்லை அவன் என்ன மீன் பண்ணானா ஒரு சவுண்டா பல சவுண்டா ஒரு சவுண்ட்லேருந்து எல்லாம் வருதான்னா நம்மளும் அதான் சொல்கிறோம் நம்ம ஒரு சவுண்டில் தான் எல்லா சவுண்டும் வருது இப்போ அந்த ஒரு சவுண்ட்லேயே விகாரத்தை அடையக்கூடிய தன்மை இல்லாட்டி பல சவுண்டு வர முடியாது அந்த ஒரு சவுண்டு விகாரத்தை அடைய தன்மை இருந்தால் தான் மேலே சொல்லுவோம் நித்யானந்த மாதிரி அனுப்புறமா அதனால் அதை விட்டுடும் அதனால் அகாரோவை சர்வாவாக்குன்னு ஸ்ருதி சொல்கிறது இது ஸ்ருதி சித்தா சர்வவர்ணானாம் பிரகிருதி அகார அகம் எல்லா அக்ஷரங்களுக்குள்ளும் பிரகிருத்தியாக இருக்கக்கூடியது அகாரமாக தான் நானாக இருக்கேன் சாமாசிக சமாச சமூக தஸ்ய மத்தியே துவந்த சமாச சமாசங்களுக்குள் நான் துவந்த சமாசமாக இருக்கேன் சஹி உபய பதார்த்த பிரதானத்துவன உத்கிருஷ்டா அதுதான் ரெண்டு பதங்கள் பிரயோகம் பண்ணா ரெண்டு பதங்களுக்கு அதில் முக்கியத்துவம் உண்டு இப்போ பாருங்க பீதாம்பரகன்னு சப்தம் இருக்கு பீத்த அம்பர பீத்தம்னாலே மஞ்சள்னு அர்த்தம் அதான் பித்தம்னா சொல்ல பாருங்க பித்தம் ஜாஸ்தியாக பார்த்தோம்னா மஞ்சள் தான் வெளில வருது அப்போ பீத்த அம்பரம்னா துணி இப்போ மஞ்சள் ஆடை இப்போ பீதாம்பரகன்னு சொன்னால் கிருஷ்ணனை குறிக்கிறது பீதாம்பரகன்னு சொல்லிட்டு வச்சு அர்த்தம் என்ன கிருஷ்ணன் தான் அப்போ பீத்தம்ன்றதுக்கும் அங்கே அர்த்தத்தில் வரல அம்பரமும் அர்த்தத்தில் வரல இப்படி ஒரு சமாசம் இருக்குது ஆனால் துவந்த சமாசம்னு சொன்னால் வச்சுக்கோங்க ராமகிருஷ்ணவ் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் என்னென்னா ராமனும் கிருஷ்ணனும் அப்போ ரெண்டு பதங்களுக்கு முக்கியத்துவம் இருக்குது அதில் ஒரு அதில் விசேஷம் அப்படி நான் இருக்கேன்னு சொல்கிறது கலா முகூர்த்தாதிமய அக்ஷய கால அகமேவ கலா முகூர்த்தம்னு சொல்கிறோமோ அதில் நான் அந்த மாறாத காலமாக இருந்துட்டுருக்கேன் சர்வசிய சிரஷ்டா ஹிரண்ய கர்ப்பா சதுர்முக அகம் அனைத்தையும் உண்டு பண்ணக்கூடிய ஹிரண்ய கர்ப்ப யாரும் கேட்டால் சத்துர்முகம் நான் இருந்துட்டுருக்கேன் மிருத்யு சர்வஹரஸ்ச்சாகம் உத்பவச்ச பவிஷ்யதாம் கீர்த்தி ஸ்ரீர் வாக்ச நாரீனாம் ஸ்மிருதிர் மேதா திருதிஹி க்ஷமா அப்படிங்கிற 34 மிருத்யு சர்வஹரஹ பிராணனை வாங்குறான்னு சொல்கிறோமோண்ணோ பிராணனை வாங்குறான்னா நம்ம அந்த இடத்துல நிஜமாக பிராணனை வாங்கலை ஆனால் மிருத்யுன்றப்ப வரைச்சு நிஜமாக பிராணம் போயிடுறது அப்படி எல்லா பிராணம் வாங்குற விஷயத்துக்குள்ளே நான் மிருத்யுவாக இருந்துருக்கேன்னு சொல்கிறேன் உற்பத்தியமானாம் உத்பவாக்கியம் கர்மச்ச அகம் உண்டு உற்பத்தி ஆகக்கூடிய விஷயங்களில் அந்த உற்பத்தின்னு ஒன்று இருக்கணும் அந்த உத்பவாக்கியம் கர்ம இருக்கணும் அது நான் தான் நானாக பிறப்புங்கிற நாரீனாம் ஸ்ரீஹி அகம் கீர்த்திஹி அதில் இதுவாக வச்சுக்கலாம் லக்ஷ்மியாக பிராட்டியாக வச்சுக்கலாம் கீர்த்தியாக இருந்துட்டுருக்கேன் ஸ்மிருதிஹி மெமரியாக இருந்துட்டுருக்கேன் வாக்காக இருந்துட்டுருக்கேன் மேதானா இன்டெலிஜென்ஸ் திருதிஹினா என்டூரன்ஸு க்ஷமானா பொறுமை சம்ஸ்கிருதத்தில் நல்ல விஷயங்கள்லாம் ஸ்ரீலிங்கத்தில் தான் இருக்குது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாம் பாருங்க ஸ்ரீ ஸ்மிருதி திருதி கீர்த்தி எல்லாம் ஸ்ரீலிங்க சப்தம்தான் மதிஹி மேதா எல்லாமே ஸ்ரீலிங்க சப்தம்தான் சம்ஸ்கிருதத்தில் புள்ளிங்க சப்தம் ரொம்ப சப்தங்களே இல்லை வெறும் பேர் மட்டும்தான் எல்லாம் அப்சாக்டாக இருக்கக்கூடிய கான்செப்ட் எல்லாம் ஸ்ரீலிங்கத்தில் தான் இருக்கு அப்படின்னு போட்டுனர் அகம் வாக்குச்சு அகம் ஸ்மிருதி அகம் மேதா அகம் திருதிஹி அகம் க்ஷமா அகம் போட்டுண்டர் எல்லாம் நானாக இருந்துட்டுருக்கேன்னு போட்டுண்டர் இது ஒவ்வொன்றத்துக்கும் ஒரு தேவத்தை வந்து அதிர்ஷ்டானம் அதுக்காக அப்படி போட்டுண்டர் அந்த நாரின்னா அப்போ அந்த ஸ்திரீ பிராயத்தில் அதாவது அந்த ஸ்திரீ இதில் வர்க்கத்தில் பார்த்தோன்னா இந்த இவாலாம் உத்கிருஷ்டமான ஒரு இதில் உடையவா எல்லாம் நான் இருந்துட்டுருக்கேன்னு சொல்கிறேன் இந்த விநாயகர் கூட சொல்லிச்சு ரெண்டு சொல்கிறாள் என்ன சொல்கிறாள் ரெண்டு ஒய்ஃபு சித்தி புத்தின்லாம் சொல்ல பாருங்க சித்தின்றது அதில் ஒரு ஸ்திரீயாக தான் பாவம் அப்போ புத்தியும் ஒரு ஸ்திரீயாக தான் அங்கே பாவனை சித்தி புத்தி விநாயகான்னு சொல்லா பாருங்க அப்போ ரெண்டு பேர் நார்த்தில் வருதில் சொல்கிற அந்த மாதிரிலாம் அப்படி அவளுக்கு ஸ்திரீகளாக பார்க்குற அந்த தன்மைகளை ஸ்திரீயாக பார்க்குற ஒரு இது உண்டு நான் தான் அவளாக இருந்துட்டுருக்கேன் பிருஹத் சாம ததாசாம் நாம் காயத்ரி சந்தசாமகம் மாசானாம் மார்கசீஷோகம் அமிர்து அகம் ரித்துனாம் குசுமாக்கரா வேதங்களுக்குள்ளே சாமவேதமாக இருக்கேன்னர் அப்படிப்பட்ட சாமவேதத்துக்குள்ளேயே நான் இருக்கேன் பிருஹத் சாமாக இருக்கேன்னு போட்டுட்டு அப்புறம் சந்தஸில் சந்தஸ்னா அந்த வேதி மீட்டர் அளவு அதில் நான் இருக்கேன் காயத்ரியாக இருக்கேன் மாசானாம் மார்கசீஷோகம் அதான் மார்கயுத்தங்கள்னு ஆரம்பிக்கிற ஆண்டால் ஆரம்பித்து மார்கயுத்தங்கள் ஆரம்பிக்கிற அப்புறம் ரித்துனாம் அப்படின்னா சீசன்ஸ் இருக்கணும் அந்த அதில் நான் என்னவாக இருக்கேன்னா
நான் வந்து வசந்த காலமா இருந்திருக்கேன். சாம்னாம் பிருஹத் சாமாகம் சந்தசாம் காயத்ரி மகம் ரிதுனாம் உசுமாக்கர வசந்தகன் ஆச்சித் தியூதம் சலயதாம் அஸ்மி தேஜஸ் தேஜஸ்வினாமகம் ஜயோஸ்மி வியவசாயோஸ்மி சத்வம் சத்வவதாமகம்னு ஒன்று. சலயத்தாம்னா கேம்பிளிங் இருக்கணும், அதில் அதாவது ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் விளையாட்டு இருந்ததுன்னா அதில் தியூத்தமாக இருக்குன்னு போட்டுட்டார். ஏன் போட்டுட்டார்னா, இன்னி வரைக்கும் இந்த சூதாட்டம்னு என்ன ஃபார்ம்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் மனுஷனுக்கு இது ஜாஸ்தி, அடிக்ஷன் ஜாஸ்தி. லாட்டு சீட்டு வாங்குறான் இல்லை ஏதோ ஒரு இதுலன்னு இப்போ பாருங்க, கேம்பிளிங் வந்துருந்து வச்சுக்கோ, அமெரிக்காவை தொட்டு எல்லாத்தையும் வச்சுருக்கான், தனி சிட்டியே இருக்குது கேம்பிளிங். போனால் எல்லாருக்கும் என்ன ஆசைனா, ஒரு 100 ரூபாய் செலவு பண்ணால் 1000 ரூபாய் வராதா அப்படின்ற எண்ணம் தான், ஈஸியாக அப்படி பணம் பண்ணலான்னு. அப்போ அதில் தியூத்தமாக இருந்துட்டுருக்கேன். அப்புறம் தேஜஸ்வினா மகம் தேஜா, அந்த பிரில்லியண்ட்டாக இருக்கவாக்குள்ள கூட பிரில்லியன்ஸ் நான் தான். ஜெயஹா அஸ்மி நான் தான் வெற்றியாக இருக்கேன். வியவசாய அஸ்மி நான் தான் முயற்சியாக இருக்கேன். நான் தான் என்னவா இருக்கேன், மக் சத்வவதாம்னு சொன்னதுல பெருந்தன்மையாக இருக்கிறவளுக்குள்ள பெருந்தன்மையாக நான் தான் இருந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். சலம் குருவதாம் சலாஸ்பதேஷு அக்ஷாதி லக்ஷணம் தியூதமகம். ஃப்ராடு ஃப்ராடு பண்ணுறதுலேயே இந்த தியூத்தத்து மூலமாக தான் அதிகமாக ஃப்ராடு பண்ண முடியும்னு போட்டுக்கோம். அதான் அந்த பகடக்காரன்னு சொல்லா பாருங்க, அதுவாக நான் இருக்கேன். அதில் தானே இவன் திருத்தராஷ்டன் விட்டுடுறான், இவன் இந்த தர்மராஜன் எல்லாத்தையும் விட்டுடுறானே, எல்லாத்தையும் விடுறான், ராஜ்யத்தை விடுறான். ஒரு கவி எழுதினா, அன்னம் லப்தம் தியூத்தேனைவ சர்வம் நஷ்டம் தியூத்தேனைவன்னு எழுதுறான். என்னன்னா, முதல்ல போகிறான் கேம்பிளிங்கில், எப்பவுமே கேம்பிளிங்கில் முதலே தோத்துட்டு வச்சு போக மாட்டான், முதல்ல ஆசைக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும், அப்போ தானே அந்த லோபத்தை உண்டாக்க முடியும். அப்போ ஒருத்தனுக்கு சாப்பாடு கிடச்சிது, எல்லாம் கிடச்சிது அவனுக்கு, ஆனால் நிறுத்த முடியல, கடைசியில் எல்லாம் போயிடுது, அதுலேயே கிடச்சதெல்லாம் விட்டது அப்படின்றார். அது மாதிரி அந்த தியூதத்துக்கு அவ்வளோ ஒரு பெருமையை கொடுக்குறார். ஜேத்ருனாம் ஜெயஹ அஸ்மி, ஜெயிக்கிறவாளுக்குள்ளே நான் அந்த வெற்றியாக இருந்திருக்கேன். கஷ்டப்படுறவாளுக்குள்ளே நான் கஷ்டமாக இருக்கேன், கஷ்டம்னு வந்துட்டு முயற்சி, நம்ம படுற கஷ்டம் இல்லை. அப்புறம் சத்வவதாம் சத்வம், மக்னானிமஸாக பெருந்தன்மையாக இருக்கிறவாளுக்குள்ளே நான் பெருந்தன்மையாக இருந்துட்டுருக்கேன்னு போட்டுட்டார். விஷ்ணியினாம் வாசுதேவோஸ்மி தான் முக்கியமாக போட்டுட்டார். விஷ்ணிகளுக்குள்ள நான் வாசுதேவனாக இருந்துட்டுருக்கேன். பாண்டவானாம் தனஞ்சயா, ரெண்டு பேரும் சேர்த்துட்டார். இந்த உலகம் கேட்டுருக்க பாவம், உனக்கு ஒரு உத்கிருஷ்டம், பாண்டவருக்குள்ளே நீ தான் பெஸ்ட்டு. யாரோ ஒருத்தர் சொன்னா, ஏன் வந்து அர்ஜுனனை பார்த்து சொல்லணும்னு கேட்டால், திருதராஷ்டன் இருக்கான் பாருங்கோ, ஆமாம் திருதராஷ்டனே வந்துருக்கேன், தர்மராஜன் இருக்கான் பாருங்க, அவனும் திருதராஷ்டன் மாதிரி தான். ஏன்னா சும்மா வரட்டு தர்மத்தையே பேசிகிட்டு இருக்கான். அதாவது ஒரு தலைவனாக இருக்கான் வச்சுக்கோங்கோ, வெறுமை தர்மத்தையே பேசியிருந்தா அது காரியம் பண்ண முடியாது. முன்ன பின்னே அப்படிதான், ஐயோ கத்திரிக்காயில் இப்போ பூச்சி இருக்குமோ புவி இருக்குமோ நான் எதையும் பண்ண மாட்டேன், எப்படி திருப்தி எத்தனை அளவுக்கு சாதம் போடுறது, இப்போ போட முடியாது. அப்படிப்பட்டவாள் நம்ம சேவிக்கலாம், ஆனால் வந்து காரியம் பண்ண பிரயோஜனம் கிடையாது. இப்போ அவனை கூப்பிட்டு இவர் வந்து கீதை உபதேசம் பண்ணி தான் வச்சுக்கோங்கோ, அவன் லெக்சர் ஆரம்பிச்சிருப்பான், நீ நிறுத்திட்டியா நான் ஆரம்பிக்கிறேன்னு அவன் ஒரு தர்ம உபதேசம் பண்ணியிருப்பான் வச்சுக்கோங்கோ, எங்கே முடியறதுன்னா. பீமன் எப்படின்னா ஒரே ஆக்ஷன் தான், யோஜனாலும் அப்புறம் அடியினம் கொள்றேன்னுவான். அப்போ அப்படிப்பட்ட ஆளுக்கும் நம்ம உபதேசம் பண்ணுறது வேஸ்ட்டு, எல்லாத்தையும் கேட்டுட்டு அவன் முடிவெடுத்துருவான். நகுல சகாதேவன்லாம் ரொம்ப சின்னவா, இன்னும் அவளுக்கு விவேகம் வரல. அர்ஜுனன் தான் அதில் ரெண்டுமே அவனுக்கு இருந்துதான், விவேகமும் இருக்குது ஸ்கில்லும் இருக்குது, எல்லாம் தெரியும். சுவாமி எனக்கு பண்ணுற சக்தி இல்லைன்னு வச்சுக்கோ, அவன் சொல்கிறது வேஸ்ட்டு, இவ்வளோதான் உனக்கு உபதேசம் பண்ணேன்னு அதுவும் வேஸ்ட்டு. ஆக மொத்தம் சக்தியும் அவனுக்கு இருக்குது, அறிவும் இருக்கிறனால தான் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணார் கீதையை ஒருத்தர் சொன்னான் அப்படின்ட்டு. அது மாதிரி நீ தான்ப்பா பாண்டவர்களே சிரேஷ்டனால தான் உனக்கு உபதேசம் பண்ண அப்படின்ட்டு. விஷ்ணி நாம் வசுதேவ வசுதேவ வசுநுத்வம் அத்த விபூதி அர்த்தாந்தராபாவா தேவ. இப்போ இந்த இடத்துல விஷ்ணி நாம் வாசுதேவ சப்தத்துக்கு போட்டுட்டார் என்ன, எல்லா விபூதியும் அது குறிக்கிறது, அதில் நான் இருக்கேன், வாசுதேவனாக இருந்துட்டுருக்கேன். ஏன்னா இந்த இடத்துல போயிட்டு வேற இது ரொம்ப, ஏன்னா பெருமாளோட உத்கிருஷ்டம் சொல்றதுக்காக அப்படி சொல்லிட்டார் பாஷ்யக்காரர். பாண்டவர்களுக்குள்ள நான் தனஞ்சயனா இருக்கேன். முனினாம் அப்படி அகம் வியாசக, வியாசருக்கு அவ்வளோ பெரிய ஒரு சிரேஷ்டியம் உண்டு, முனிவர்களில் வியாசனாக இருந்துட்டுருக்கேன். கவையகா விபஷ்சிதா, கவின்னு இவருக்கு பெயர், இங்கே போடலை, உஷனக உஷனு இருக்க சுக்கரா இருக்கேன். அதாவது கவிகளுக்கு என்னன்னு கேட்டால் கிராந்த தர்ஷினகன்னு பேர். சாதாரணமான விஷயங்கள்ல அசாதாரணமான விஷயத்தை பார்க்கக்கூடியவா கவிகள், அதனால
அதுல நான் வந்து ஏன்னா விபஷ்சித்து பேர் கவி கவினாலே விபஷ்சித் விபஷ்சித்னா பண்டிதர்கள் அவளுக்குள்ள இருக்கேன். தண்டோ தமயதாம் அஸ்மி நீதிரஸ்மி ஜிகீஷதாம் மௌனம் செய்வாசி குஹ்யானாம் ஞானம் ஞானவதாம் அஹம். நான் தான் அந்த பனிஷ்மெண்டா இருந்திருக்கேன். பிரின்சிபல் ஆஃப் பனிஷ்மெண்ட் நீதிரஸ்மி ஜிகீஷதாம் வெற்றி தேடுறவாளுக்குள்ள நான் தான் என்னவா இருக்கேன், நீதியா இருந்துருக்கேன். அப்புறம் மௌனம் செய்வாசி குஹ்யானாம் மறைக்கப்பட வேண்டிய விஷயங்கள் நான் மௌனமாவே இருந்திருக்கேன் சாதிக்கிறேன். ஞானம் ஞானவதாமக ஞானத்தை பெற்றவர்களுக்குள்ள ஞானமா இருந்திருக்கேன்னு சொல்றாருல. நியமாதிக்கிரமணே தண்டம் குருவதாம் தண்டக அகம். எப்ப தண்டனை கேட்டா நியம அதிக்கிரமணம் ரூல்ஸ மீறின தண்டனை, அந்த தண்டனையை நானே இருந்திருக்கேன். விஜிகீஷூனாம் ஜயோபாய பூதா நீதிஹி அஸ்மி. நேர் வழியில போய் வெல்லணுமா இல்லையா, அந்த ஒரு நேர்மையா நான் இருந்திருக்கேன். குஹ்யானாம் சம்பந்திஷு கோபனேஷு மௌனம் அஸ்மி. அதாவது ஒரு ரகசியத்தை காக்கணும்னு சொன்னால் வாயை மூடி இருக்கிறது தான் அதுக்கு முக்கியமான ஒரு இதுவே அங்கமே. அப்படிப்பட்டதான் நான் இருக்கேன். நம்மளாம் நம்ம என்ன பண்ணுறோம், யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு எல்லார்ட்டும் சொல்லிட்டு இருக்கோம். கடைசியில் யாரோ சொன்னாங்கன்னா நீங்கள் தானே சொன்னீங்கன்ற கதையில் நம்மளே எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளால் வாயை மூடி இருக்க முடியல. ஞானவத்தாம் ஞானம் சகம் எச்சாபி சர்வபூதானாம் பீஜம் ததமகம் அர்ஜுன ததஸ்தி வினா எத்து சியான் மயா பூதம் சராச்சரம். இது முன்னாடியே கோட் பண்ணார் அங்கேயே. எதெல்லாம் இருக்கோ நான் தான் அதில் எல்லாத்துக்கும் பீஜமாக இருந்துட்டுருக்கேன். என்ன என் நான் இல்லாமல் எந்த வஸ்துவுமே இல்லைன்னு போட்டுட்டேன். சர்வபூதானாம் சர்வாவஸ்தாவஸ்துதானாம் தத்தது அவஸ்த அவஸ்தா பீஜபூதம் பிரதீயமானம் அப்பிரத்தியமானம் செய் எத்தது அகமேவ. முடிச்சுட்டுமா 40 மணி இருக்கோம், 40 முடிச்சுட்டோம். சரி, எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் இல்லையா, எல்லா அவஸ்தைகளுக்குள்ளேயும் அவஸ்தைனா அந்த இடத்துல ஸ்டேட் அவஸ்தா அவஸ்தனா என்ன அவஸ்தைன்னு சொன்னால் என்ன நிலைமை, எல்லா நிலைமையிலையும் தத்தது அவஸ்தா பீஜபூதம் அந்தந்த அவஸ்தைக்கு காரணமாக தெரியறதோ தெரியலையோ மேனிஃபெஸ்டோ இருக்கோ மேனிஃபெஸ்டோ இல்லையோ நான் தான் அந்த காரணமாக இருந்திருக்கேன். சராசர சர்வபூத ஜாத்தம் மையா ஆத்மத்தையா அவஸ்தேன வினா எத் சியாத்து ந ததஸ்தி. இந்த சராச்சரமாக இருக்கக்கூடிய லோகத்தில் இந்த என்ன ஆத்மாவாக கொள்ளாமல் எந்த ஒரு வஸ்துவுமே கிடையாதுன்னு போட்டுருக்கோம். அகமாத்மா குடாகேஷ சர்வபூதாசயாஸ்தகன்னு அங்கே 20 இதை இங்கே அதாவது மியூச்சுவலாக கோட் பண்ணிட்டார். அந்த ஸ்லோகத்தில் இதை கோட் பண்ணார், இந்த ஸ்லோகத்தை அதை கோட் பண்ணிட்டார். இது பிரக்ரமாத்து, இது இப்படி ஆரம்பித்ததுனால நான் ததஸ்தி வினா எத்து சியான் மயா பூதம் சராசரம்னு இதை போட்டுட்டார். இது அத்ராபி ஆத்மத்தையா அவஸ்தானமே விவக்ஷதம். இப்போ இப்படி புரிஞ்சுட்டுருக்கூடாது, நான் தான் எல்லான்னு சொன்னேன் அப்போ பிரம்மத்தை தவிர வேறு எதுவும் இல்லைன்னு அப்படி அர்த்தம் இல்லை. எல்லாத்துக்குள்ளேயும் ஆத்மாவாக பிரம்மமானது இருக்குது. எல்லா வஸ்துக்களும் உண்மை, ஆனால் அந்த உண்மையான வஸ்துகளுக்குள்ள ஆத்மாவாக பிரம்மம் இருக்குது. சர்வ வஸ்து ஜாதம் சர்வாவஸ்தம் மையா ஆத்மபூத்தேன யுக்தம் சியாத் இத்தியர்த்தா. அதான் எல்லாம் என்னை எப்படி கொண்டிருக்குன்னா ஆத்மாவாக என்னை அனைத்து விஷயங்களும் பெற்றிருக்கின்றன. அனைன சர்வசிய அஸ்ய சாமானாதிகாரி நிர்தேசிய ஆத்மதையா அவஸ்தி ஹேவ ஹேத்து இது பிரகடயதி. அதனால் சாமானாதிகாரியமாக பகச்சே எல்லாத்துக்குள்ளேயும் பகச்சே பகவான் தான் எல்லாத்துக்குள்ளேயும் அந்தரியாமையாக இருந்துருக்கான்றது தெரியறது. நான்தோஸ்மி மம திவ்யானாம் விபூத்தினாம் பரந்தப ஏஷ தூ உத்தேசத புரோக்த விபூதேகே விஸ்தரோமையா. நான் அந்த அஸ்தி என்னோட திவ்யமான விபூதிகளுக்கு பரந்தப அந்தமே கிடையாது, முடிவே கிடையாது. அதனால் இது என்ன பண்ணுது, ஒரு இண்டிகேட்டிவாக உனக்கு சொன்னேன், ப்ரீஃபாக உனக்கு கேவி வெரி ப்ரீஃப் இது எக்ஸிக்யூட்டிவ் சம்மதி கொடுத்தேன்னு சொல்கிறேன். இந்த புரோக்தா மம திவ்யானாம் கல்யாணினாம் விபூத்தினாம் அந்த ந அஸ்தி. என்னுடைய திவ்யமான கல்யாணமான மங்களகரமாக இருக்கக்கூடிய விபூதி இருக்கே அதுக்கு முடிவு கிடையாது. ஏஷதோ விபூத்தேகே விஸ்தர மையா கைஷ்டித் உபாதிபி சங்கேபதா பக்தா. ஏதோ ஒரு உபாதியை ஏதோ ஒரு இதை வச்சுட்டு என்ன பண்ண எல்லாத்துலையும் ஒரு சில இல்லஸ்ட்ரேஷன் வச்சுட்டு உனக்கு ப்ரீஃபாக சொன்னேன்னு சொன்னார். எத் எத் விபூதிமத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதமேவா தத்ததேவாவகச்சத்வம் மம தேஜோம்ச சம்பவம். இதை தவிர வேறு எதுலையாவது ஒரு தேஜஸ்ஸோ இல்லை வீரியமோ ஒரு சிறப்பான அம்சத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் நான் தான் அப்படின்னுட்டேன். எத் எது விபூதி மத்து எதெல்லாம் ஒரு ஐஸ்வர்யத்தை உடையுமோ ஈஷிதவ்ய சம்பன்னம் விபூதினா இப்போ ஒரு லார்ட்ஷிப் எங்கெங்க சில பேருக்கு ஒரு அதாவது யாருக்கு இந்த லார்ட்ஷிப்னு சொல்ல முடியாது. எவ்வளோ லீடர்ஸ்லாம் பிறக்கிறா, எல்லா லீடர்ஸும் பார்த்தாலும் லீடர்ஸுக்கு பிறக்கிறதில்ல, அவள் யாரும் ட்ரெயின்லாம் பண்ணல. அதாவது சொல்வா சிங்கத்துக்கு யாரும் போய் காட்டில் நீ தான் ராஜான்னு சொல்கிறது இல்லை, சிங்கம் தானாகவே ராஜா வாருது. அது மாதிரி லீடர்ஸ் ஆர் பார்ன் ஆர் மேடுன்னு கேட்டால்
டேட்டா சார் பாண்ட் தான் அது உண்மைன்னு தோன்றது. அப்படி எங்கெங்கெல்லாம் அந்த அம்சம் இருக்கோ அதெல்லாம் அந்த ஸ்ரீ அந்த அந்த பூத ஜாதத்தில் ஸ்ரீமத்து காந்திமது தனதானிய சமர்த்தம் வா ஊர்ஜிதம் கல்யாணாரம்பேஷு உத்யுக்தம் தத்தது மம தேஜோம்ச சம்பவம் இது அவகச்ச. அப்படி எங்கெல்லாம் ஊர்ஜிதமாக இருக்கக்கூடிய அந்த மங்களகரமான ஒரு சோபை இருக்கோ ஒரு சக்தி இருக்கோ எல்லாம் என்னுடைய அம்சம். தேஜகா தேஜகான் என்ன அர்த்தம் போட்டுட்டார் பர அபிபவன சாமர்த்தியம் பயங்கர தேஜஸ்வின்னு கேட்டா அந்த சுவாமி வந்துட்டாருன்னு சொன்னா மிச்ச பேர்ல வாயே திறக்கல. ஏன்னா அவரை பார்த்த உடனே அவ தேஜஸ்வி வாழ அடங்கி போயிட்டா அப்படி. அதான் தேஜஸ்க்கு இது மம அச்சிந்த சக்தியே நியமன சக்தியா ஏகதேச சம்பவனம் இத்தியர்த்தா. அது கூட என்னன்னு என்னுடைய தேஜஸ்ல ஜஸ்ட் ஒரு ஏகதேச அம்சம் அவகிட்ட இருக்கு. அது கூட பூர்த்தி நினைச்சிடாதுன்ற அதோட பூர்த்தியாக கிடையாது. எனக்கு என்ன தேஜஸ் உண்டோ அதில் ஒரு ஏகதேசம்னா ஒரு ஃப்ராக்ஷன் அவர்கிட்ட இருக்குன்னு போட்டுட்டார். அத்தவா பகுனா ஏதேன கிம் ஞானேன தவார்ஜுனா விஷ்டபியாகம் இதம் கிருத்தம் ஏகாம்சிர சிதோ ஜகத்து. சரி இவ்வளவு ஏன் கிம் பகுனா அப்படின்னா இவ்வளவு ஏன் இந்த மொத்த ஜகத்து இருக்கு இல்லையா. இப்போ இது வரைக்கும் ஒரு ஜகத்தில் ஒரு ஒரு விஷயமா எடுத்துகிட்டு அதில் பெஸ்ட்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ அந்த மொத்த ஜகத்தே என்னோட ஒரு ஏகதேச அம்சத்தில் தான் இருக்குன்னு அப்போலாம் என்னுடைய ஒரு உத்கர்ஷத்தை தெரிஞ்சுக்கொண்டு பகுனா ஏதேன உச்சமானேன ஞானின்னு கிம் பிரயோஜனம் இவ்வளோ தூரம் சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. சிம்பிளாக சொல்ல கேளு இதம் சிதச்சிதாத்மகம் கிருஷ்ணம் ஜெகத்து. இந்த சித்து அச்சித்த ஆத்மாவுடைய இந்த ஜெகத் இருக்கு இல்லையா காரியாவஸ்தம் காரணாவஸ்தம் ஸ்தூலம் சூக்மம் சுவரூப சத்பாவே ஸ்திதவ் பிரவிற்த்தி பேதே யதா மத் சங்கல்பம் ந அதிவர்த்தேத ததா. இந்த ஜகத்துக்கு ரெண்டு அவஸ்தை உண்டு காரியாவஸ்தையாக இருக்குது காரணாவஸ்தையாக இருக்குது. காரியமாக இருக்குச்சு நேமன் ஃபார்மில் வெக்தமாக இருந்துருக்கு காரணாவஸ்தையில் நேமன் ஃபார்ம் வெக்தமாக இல்லை. அப்படி எந்த ஸ்தித்தில் இருந்தாலும் ஸ்தூலமாக இருக்கோ சூக்மமாக இருக்கோ இல்லையா ஸ்வரூப மாத்திரமாக இருக்கோ இல்லை அது ஸ்திதி இருக்கோ இல்லை பிரவர்த்திக்கிறதோ என்னுடைய சங்கல்பத்தை அது தாண்டவே தாண்டாது. மத் சங்கல்பம் ந அதிவர்த்தேத ததா மஹிம் மஹிம்னஹ அயுதாயுதாம்சீன விஷ்டபிய அகம் மமஸ்திதா. என்னுடைய அயுதாயுதம் சொன்னால் ஒரு ஏகதேசம் என்னுடைய ஒரு சக்தியில் என்னுடைய மகிமையில் ஏதோ ஒரு ஒரு ஃப்ராக்ஷனில் அது வந்து நின்றுன்னு இருக்கு. யதா உத்தம் பகவதா பராசரேன இதை தான் ஸ்தோத்திர ரத்னத்திலையும் ஆளை வந்து எடுக்கிறார். எஸ்யா யுதாயுத அப்படின்னு எடுக்கிறார் அங்கே எஸ்யா யுதாயுத அம்சாம்சே விஸ்வசக்திரியம் ஸ்திதா. இப்படி எவனுடைய ஒரு யுதாயுதம்னு சொன்னால் அயுத யுத்தம்னு சொன்னால் அந்த கோட்டி கோட்டி இதில் ஏதோ ஒரு அம்சத்தில் ஜெகத்தானது இருந்துருக்கு அப்படின்னு சாதிக்கிறேன். இதோட வந்து நம்ம 10வது அத்தியாயத்தை முடிச்சிட்டோம். அடுத்து இந்த ஏகாதச அத்தியாயத்தில் பெருமாள் தன்னுடைய விபூதி என்ன பண்ண போகிறார் இப்போது ப்ராக்டிக்கலாக காட்ட போகிறார். இதுக்கு தெரிய சொல்லிட்டு இருந்தார் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பிக்சர் வந்து ஸ்பீக்ஸ் மோர் தென் வேர்ட்ஸ் மாதிரி. இப்போ ஏவம் பக்தியோக நிஷ்பத்தையே தத் விவத்தியச்ச சகல இத்தர விலக்ஷணேன சுவாபாவிகேன பகவத் அசாதாரணேன கல்யாண குணகணேன சக பகவத சர்வாத்மத்வம் தத் வத்திரிக்தஸ்ய கிருஷ்ணஸ்ய சிதச்சிதாத்மகஸ்ய வசுஜாதஸ்ய தத் சரீரதையா ததாயத்த ஸ்வரூபஸ்தி பிரவர்த்தித்வம் ச உக்தம்னு போட்டுட்டார் சமரி. இது இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறான்றத சொன்னார். எதுக்குன்னா பக்தியோக நிஷ்பத்தையே பக்தி யோகத்தை ஆரம்பிக்கிறதுக்காக இவ்வளவே பகவான் சொன்னார். இப்போ அதெல்லாம் ஒரு இதுவாக காட்ட போகிறாருன்னு இப்போ 11வது அத்தியாயத்தில் பார்க்க போகிறோம். அடுத்த லெக்சரில் பார்க்கலாம். கவிதா கிகசிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா.